विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा। हर नमः पार्वती पतये हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बालरूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधाने विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्यकवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दळी काहमाक्ष्याः करुणाकटाक्षदघरी काहमायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिस्सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानां आलयं करुणालयं नमामि भगवत्पादशंकरं लोकशंकरं सदाशिवसमारंभां शंकराचार्यमध्यमां अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां अपारकरुणासिंधुं ज्ञानदं शांतरूपिणं श्रीचंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाक्षदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चंद्रशेखरभारतीं। दोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालान्दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च सुखं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरं आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकिकोकिलं वाहल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं को न जाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं याः क्षान्तं भरदादिभिः परिवृतं रामं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिरेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः।
పీతాంబరం కరవిరాజిత శంఖచక్రకౌమోదకీ సరసిజం కరుణాసముద్రం రాధాసహాయం అతిసుందరమందహాసం వాతాళయేశమనిషం హృది భావయామి తత్తే ప్రత్యగ్రధారాధరలలితకళాయావలీకేలికారం లావణ్యశ్చైకసారం సుకృతిజనదృశాం పూర్ణపుణ్యావతారం లక్ష్మీ నిశ్శంకలీలానిలయనం అమృతస్యందసందోహమంతసించత్సంచింతకానాం వపుః అనుకరయే మారుతాగారనాథ శ్రుతిస్మృతిపురాణోక్తధర్మఘోషననిస్తులం భక్తవాత్సల్యజలధిం పూర్ణానుగ్రహకారిణం ఉపన్యాసమహారత్నం అజ్ఞాతకటుభాషణం అనంతరామయోగీంద్రం మద్గురుం శ్రేయసే భజే. ముహుకం కరోతి వాచాలం పంగుం లంఘయతే గిరిం యత్కృపాతమహం వందే పరమానందమాధవం భక్తవాత్సల్యజలధే పరమానందరూపిణః అస్మదాచార్యరాజస్య ప్రపన్నోస్మి పదాంబుజం త్రయంబకపురాధీశం గణాధిపసమన్వితం గజారూఢమహం వందే శాహస్తారం కులదీవతం విరాజంతం త్రినయనే వళ్ళీసేనాపతిం ప్రభుం వాంఛితార్థప్రదం వందే షణ్ముఖం కులదీవతం బుద్ధిర్బలం యశోధైర్యం నిర్భయత్వమరోగత అజాడ్యం వాక్పటుత్వం చ హనుమత్స్మరణాద్ భవేత్. అంజిలే ఉన్రు పెట్రానంజిలే ఉన్రీత్తాభి అంజిలే ఉన్రారాగ అహారియర్గాగయేగి అంజిలే ఉన్రు పెట్రానంగై కండు அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். உஹு நிடைச்சுவர் வைத்து இண்புதூண் நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே திருகி குள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நான் உடைத்தபத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழிந்தாய் ஸ்ரீஹரஜே நம. சீதாலக்ஷ்மண பரதசத்ருகுண ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராஜ பரபிரம்மணே நம. குருபவன புரேஷாய நம. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம. வாக்தேவியை நம. ஓம் ஹனுமதே நம. స్వస్తిస్తు సమస్త సత్మంగళాని సంతు సమస్తైశ్వర్య ప్రాప్తిరస్తు శ్లోకైకలేశ శ్రవణ పఠన మాత్రేణ వక్తుశ్చ శ్రోతృణాం ధర్మాది నిఖిల పురుషార్థ సిద్ధిప్రదే సమస్త కలికల్మషాపనూతన పటుతరే శ్రీమద్ రామాయణే వాల్మీకి ఆది కావ్యే సుందరకాండే అద్య వర్తమాన కథా ప్రసంగ పూర్వకథాసంగ్రహశ్చ శ్రీహరయే నమ. శ్రీయపదిగాన శ్రీ గురువాయూరప్పనుడి పరమానుగ్రహ విశేషత్తాల్ నడందు వరకూడి ఇంత శ్రవణ యజ్ఞత్తిల్ பிரதான பக்தரான ஆஞ்சநேய சுவாமி இடத்துலையும் ஏனைய பக்தர்கள்ட்டையும் ஒரு க்ஷமாபரம் கேட்டு ஆரம்பிக்கணும். இந்த திடீர்னு சாயங்காலம் பிடிச்சுண்ட மழையில் காரை புக் பண்ணால் அந்த கார் முதல்ல ஏதோ வரேன்னா அப்புறம் வர முடியாது, ரொம்ப தூரத்தில் இருக்கு ஏதோ சொல்கிறான். அப்புறம் வேற ஒரு காரை புக் பண்ணி வரது கொஞ்சம் டிலே ஆகிடுது. அதனால கிளம்பின உடனே ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டேன், இப்போ கனத்தியாவது கொஞ்சம் கூட 10 நிமிஷம் சொல்ல சொல்லுங்கோ, இது அன்வாயிடுபடா அது மாதிரி கொஞ்சம் தாமதமாயிருக்கு. இதுலேருந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். சுவாமி தேசிகன் சொன்னார் பாதுகாசஸ்ல ஒரு ஸ்லோகம் சொன்னார், அதை பற்றி நான் ஆரம்பத்தில் முதல் நாளோ ரெண்டாவது நாளோ அதை பற்றி சொன்னேன். பாதுகாப்பட்ட விஷயம் நடந்ததுனால பகவான் ஒருத்தன் இருக்கான் தெய்வம் ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு விட்டார்.
நம்ம சங்கல்பம் இல்லை, பகவத் சங்கல்பம் தான் பதிக்குங்கிறது. பதியசி கேவலம் ஈஸ்வரேச்சான்னு ஒரு சுபாஷிதம் ஒன்று உண்டு, அதை ஸ்கூலில் படிக்கிறவங்க சொல்லிக் கொடுப்பா. இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம் என்னன்னாக்க, ஸ்வயம் மகேஷக, இவர் தெய்வங்களுக்குள்ள ரொம்ப முதல் தெய்வம், பிரதமோ தெய்வியோ அபிஷேக், அதனால்தான் மகேஷகான்னு பேர் பரமேஸ்வரனுக்கு. மாமனார் யாருன்னா மலைகளுக்கெல்லாம் ராஜா ஹிமவா. ஸ்வயம் மகேஷக ஸ்வசுரோ நகேஷக சகா தனேஷக தனயோ கணேஷக. சகா யாருன்னா குபேரன், புள்ள எல்லாரும் முதல்ல பூஜை பண்ணக்கூடிய கணபதியாக இருக்கார் புள்ள, தனையோ கணேஷா. ததாபி இத்தனை பெருமை இருந்து ஈஸ்வர்களுக்குள்ள முதல் ஸ்தானம் குபேரன் சகா, புள்ளையார் புள்ள, மாமனார் வந்து சாட்சாத் பர்வதங்களுக்கெல்லாம் ராஜா. இவ்வளோ பெருமை இருந்து ததாபி பிக்ஷாட்டனமே வசம்போகோ பதியசி கேவலம் ஈஸ்வரேச்சா. பிக்ஷாட்டனம் பண்ணிட்டு இருக்காருன்னா ஈஸ்வர சங்கல்பம் தான் பெருசு, நீ நினைக்கிற மாதிரி நினைக்காது, பரமேஸ்வரனுக்கே எதுக்குதீன்னா நாமெல்லாம் ஏமாத்திரம். அதனால அந்த ஸ்லோகம் ஏதோ ஞாபகம் வந்து, எட்டாம் கிளாஸ் படித்த ஸ்லோகம் ஏதோ ஞாபகம் வந்தது. பூர்வ சரித்திரத்தில் ஆஞ்சனைய சிம்சபா விருட்சத்திலிருந்து மறைஞ்சு பார்த்துட்டு இருக்கிற போது ராவணன் வந்து பலவாறு பேசுகிறார். தனக்கு வரப்போகின்ற ஒரு பெரிய பழியை பற்றி கொஞ்சம் கூட யோஜனை பண்ணாமல் பேசினானாம். குடிமை மூன்றுலகம் செய்யும் கொற்றத்து என் அடிமை கோடி அருளுதியால் என முடியின் மேல் முகழ் உயர்கையின படியின் மேல் விழுந்தான் பழி பார்க்கலாம். இவன் பேசக்கூடிய பேச்சை மதிச்சு ஒரு பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, இருந்தாலும் மௌனமாக இருந்துவிட்டா அது சம்மதத்துக்கு அறிகுறின்னு தப்பா கணக்கு போடப்படாதுங்கிறதுக்காக, துக்கார்த்தருதி சீதா வேபமானா தபஸ்வினி சிந்தயந்தி வரோஹா பதிமேவ பதிவிரதாம் திருணமந்தர தக்கிருத்வா பிரத்யுவாச்ச சுசிஸ்மிதாம். ராமனையே நினைச்சுண்டு உடம்பல் தான் நடுங்கிறது, மனசுல ஒரே துக்கம், துக்கார்த்தா கண்ணால் கண்ணீர் பிரிக்கின்றிருக்கா, துக்கார்த்தா ருதி சீதா வேபமானா தபஸ்வினி. நடுங்கிற போதும் தபஸ் ஒன்றும் குறையலன்றா, வேபமானா தபஸ்வினி சிந்தையந்தி வராரோகா பதிமேவ பதிவிரதா, தன் பர்த்தாவை மாத்திரம் நினைச்சுண்டு ஒரு துரும்ப கிள்ளி போட்டு ஒரு புன்சிரிப்போட ராவணனை பார்த்து சொல்ல போறாள், பிருத்திமாச்ச சுச்சிஸ்மிதா. சுச்சிஸ்மிதா ஏன் சிரிச்சாள்? உன்னுடைய ராஜ்யமே உனக்கு தங்க போறதில்லை. ராமன் ராஜ்யத்தை இழந்தவன், நிக்ஷிப்த விஜயோ ராமஹா கதஸ்ரீஹி வனகோச்சரகான்னு சொல்றானே, இவன் பேரமையை நினைச்சு சிரிக்கிறேன் என்று. பிருத்திமாச்ச சுச்சிஸ்மிதா, ராமன் உயிரோடு இருக்கானா இல்லையான்னு தெரியலேன்னு பேசினியே, சங்கே ஜீவதிவானவானு, உன் உயிரே உனக்கு நினைச்சு நிற்க போறது இல்லையே அப்படின்னு நினைச்சு சிரிச்சாளாம். பிருத்யுவாச்ச சுசிஸ்மிதா. அது மாத்திரம் இல்லை, இந்த சிரிப்பை பார்த்து ஏமாந்து போறியே ராவணா, இது சிரிப்பில்லடா, இது நெருப்புடா, உன்னை அழிக்கிறதுக்காக வந்த நெருப்புடா இது. சுச்சிங்கிற பதத்துக்கு சுத்தமானதுங்கிற அர்த்தம் ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சுச்சி ருச்சியாக சாப்பிடணும்னு அந்த காலத்தில் சொல்லுவா. ருச்சி அப்புறம்தான், முதல்ல சுச்சி, முதல்ல சுத்தமாக இருக்கணும், ஆகாரத்தில் நியமமாக இருக்கணும். இன்னொரு அர்த்தம் உண்டு வேதத்தில், சுச்சிங்கிற பதத்துக்கு அக்னின்னு அர்த்தம் பண்ணிவிட்ட, அக்னி சுச்சிஹி. அதனால இந்த சிரிப்பு சிரிப்பில்லடா, நெருப்பு ஒன்று அழிக்கிறதுக்காக வந்த நெருப்பு. பிரத்யுமாச்ச சுச்சிஸ்மிதா, தனக்கு வரப்போகின்ற ஒரு பெரிய சிரமத்தை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காமல் ஓஹாயின்னு குதிக்கிறானே, இவனுடைய பைத்தியகாரத்தை நினைச்சு சிரிக்கிறேன்னு. பிருத்யுவாச்ச சுசிஸ்மிதா, பகவான் இந்திரியங்களை கொடுத்ததெல்லாம் அவனை ஆராதிக்கிறதுக்காக கொடுத்த, ஆராதிக்கிறதுக்காக கொடுத்த இந்திரியங்களை கொண்டு பகவத் ஆராதனம் பண்ணாமல் இந்திரிய சுகங்களிலேயே ஏமாந்து போறானே இவன். முகுந்த மாதேன்னு ஒரு கிரந்தம் பண்ணாள் குலசேகர ஆழ்வார், அதுல ஒரு ஸ்லோகம் சொன்னார், ஜிஹ்வே கீர்த்தய கேசவம் முரதிப்பும் சேதோ பஜ ஸ்ரீதரம். ஒவ்வொரு அவயவத்தையா கூப்பிட்டு சொன்னாள், நாக்க கூப்பிட்டாள், நீ கேசவனை அவனுடைய கீர்த்தியை பாடுன, கீர்த்தனம் பண்ணு, ஜிஹ்வே கேச கீர்த்தய கேசவம்
முரரிப்பும் சேதோ பஜ ஸ்ரீதரம், முரரிப்புவா இருக்கக்கூடிய ஸ்ரீதரனா இருக்கக்கூடிய பிரபுவை மனசை கூப்பிட்டு நீ பஜி அப்படின்ன. சேதோ பஜ ஸ்ரீதரம் பாணித்வந்த சமர்ச்சக அச்சுத கதாக ஸ்ரோத்ரத்வயத்துவம் ஸ்ருணு. ரெண்டு கையும் கூப்பிட்டாள். ஸ்ரீதரம் பாணித்வந்த சமர்ச்சக அப்படி அன்வயம் பண்ணோம். முதல் வரியில் இருக்கக்கூடிய ஸ்ரீதரத்தோடு அன்வயம் பண்ணோம். இந்த நீ பகவான் அர்ச்சனை பண்ணு, அர்ச்சனை பண்ணதுக்காக தான் இந்த கை இருக்கு. சேதோபஜ ஸ்ரீதரம் பாணித்வந்த சமர்ச்சக ரெண்டு காரியம் கூப்பிட்ட. ஸ்ரோத்ரத்வயா துவம் ஸ்ருணு, நீ கேள். எதை கேட்கணும்னா அச்சுத சத்கதாக பாணித்வந்த சமர்ச்சக அச்சுத கதாக ஸ்ரோத்ரத்வயத்துவம் ஸ்ருணு. அதே மாதிரி ஜிக்ரக்ஞான முகுந்த பாத துளசி, மூக்க கூப்பிட்டாள். பகவானுடைய சரணத்தில் அர்ச்சனை பண்ணியிருக்கக்கூடிய துளசி நீ மூந்து பார்க்கணும். பாதத்வந்தம் ரெண்டு சரணத்தையும் கூப்பிட்டு நீ கச்சாங்கிரி பகவானுடைய ஆலயத்துக்கு நடந்து போனோம். நீ கச்சாங்கிரி யுக்மாலயம் ஜிக்ரக்ஞான முகுந்த பாத துளசியும் கச்சாங்கிரி யுக்மாலயம் பாதத்வந்த நீ பகவானுடைய ஆலயத்துக்கு நடந்து போனோம். எல்லா அவயவங்களும் பகவானுடைய பக்தியில் ஈடுபடணும். அதனாலதான் ஆச்சாரியால் பகவத் பாதால் சொல்ற போது சுப்பிரமணிய புஜங்கத்தில் திருஷிஸ்கந்தமூர்த்திகி ஸ்ருதௌ ஸ்கந்த கீர்த்திகி முகே மே பவித்ரம் சதா தச்சரித்ரம் கரே தஸ்ய கிருத்யம் வபுஸ்தஸ்ய பிருத்யம் குஹே சந்து தீனாஹ மமாசேஷபாவாஹ. இந்திரியங்கள் எல்லாம் மனசெல்லாம் பகவானுக்கு அர்ப்பணமா செய்ய வேண்டியது. அதை போய் இப்படி துருபயோகம் பண்ணிட்டு இருக்கானே இந்த ராவணன் நினைச்சு சிரிச்சாளாம். பிரத்யுவாச்ச சுசிஸ்மிதா, துரும்ப ஏன் கிள்ளி போட்டாளுங்கிறதுக்கு ஏராளமான வியாக்கியானங்கள். அது சம்பிரதாயமா ராமாயணத்தை பெரியவாழ்கிட்ட கேட்டவாழ்த்தெல்லாம் தெரியும். இதெல்லாம் வந்து ஸ்பீட் பிரேக்கர் ஸ்லோகங்கள்னு பேர். ஸ்பீட் பிரேக்கர் வந்தா வேகம் குறையிறதும், அது மாதிரி இந்த ஸ்லோகம் வந்தா ஒரு ஒரு மணி நேரம் நிறுத்தி வச்சிடும். இந்த ஸ்லோகங்கள்லாம் திருநமந்திரத்தை கிருத்வா அகம்வேத்மி மகாத்மானம் கௌசல்யா சுப்ரஜா ராமா இயம் சீதா மமசுதா, இந்த மாதிரி சில ஸ்லோகங்கள்லாம் இருக்கு. ஒவ்வொரு அந்த ஸ்லோகத்தை இருந்தால் ஒரு நாள் சொன்னால் சரியா இருக்கும். குறைஞ்சது நான் இன்னைக்கு முழுக்க சொல்ல போறது இல்லை. இன்னைக்கு முழுக்க திருநமந்திரத்தை கிருத்துவான்னு சொன்னால் மேற்கொண்டு சீதை சொன்ன உபதேசத்தை மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு சுந்தரானத்தை நான் பூர்த்தி பண்ணோம். அதனால எவ்வளவு ஞாபகம் வருதோ இப்போ பகவான் எப்படி அனுகிரகம் பண்றாரோ அந்த அர்த்தங்களை மாத்திரம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நீ தர்மத்தை மீறிவிட்ட ராவணா, ஆனா நான் என் தர்மத்தை நான் மீறலை, மறக்கக்கூடாது. நான் இருக்கக்கூடிய இடம் தேடி வந்திருக்க, அதனால வந்த அதிதிக்கு ஒரு ஆசனம் கொடுக்கணுங்கிறதுக்காக திருநமந்தரத்தை கிருத்வா, அதாவது இட் இஸ் அ மோட் ஆஃப் டெல்லிங். சீதை வாயத்திறந்து ஒரு வார்த்தை பேசலை, இனிமே தான் பேச போறா. திரும்ப கிள்ளி போட்டா, ஏன் கிள்ளி போட்டாங்கிறதுக்கு மனசுல என்ன எண்ணம் இருந்திருக்குமோ அது வியாக்கியானங்கள்ல சொல்லியிருக்கா. சீதை இப்படி சொன்னாலா, டைரக்ட் ஸ்பீச்சில் சீதை சொன்ன மாதிரி சொல்றேனேன்னா இட் இஸ் அ மேனர் ஆஃப் கம்யூனிகேஷன், அவ்வளவுதானே தவிர சீதை வாஸ்தவத்தில் சீதை ஒன்றும் தன் வாக்கால் இப்படி சொல்லலை. ஆனா திரும்ப கிள்ளி போடுறதுக்கு இதெல்லாம் காரணமா இருக்குமோ அப்படின்னு வியாக்கியானங்கள்லாம் இன்டர்பிரட் பண்ணியிருக்கா. நீ அதிதி மாத்திரம் இல்லை, நீ ராஜா. அதனால ராஜாவுக்கு தகுந்த ஒரு ஆசனமா இருக்கணும்னு திரும்பதியே ராஜாவா இருக்கக்கூடது குஷ தர்மம். அந்த தர்மத்தை எடுத்து திருநமந்தரத்தை கிருத்வாம், வயசுல பெரியவன் 3 கோடி வருஷம் ஆயிடுச்சு. சீதைக்கு 31 வருஷம் முடிஞ்சு 32 வயசு நடக்கிறது, சம்பந்தமே இல்லை. வயசுல ரொம்ப பெரியவனா போனதுனால உனக்கு நேரடியா நான் உபதேசம் பண்ணுறது சரியா இருக்காது. இருந்தாலும் உபதேசம் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதுனால இந்த துரும்ப ஒரு நிமித்தமா வச்சு சொல்றேன் என்று திருநமந்தரத்தை கிருத்வா. அதுவா வீரோ விஸ்வரச புத்திரகான்னு பிராமண குலத்தில் வந்து பிறந்தவன் ராவணன். நான் க்ஷத்திரிய ஸ்திரீயா போயிட்டேன், உனக்கு நேரடியாக உபதேசம் பண்ணுறதுக்கு சாஸ்திரம் இடம் கொடுக்கல. பிராமணோத்தவர்களை சொல்ல சொல்லி க்ஷத்திரியாலாம் கேட்கணும், ராஜாக்கள்லாம் கேட்கணும்னு ராமாயணத்துக்கு நியமம். ஸ்ரோதவியம் க்ஷத்ரியைகி த்விஜாத் அப்படின்னு இருக்கு. கடைசியில் ராமாயணம் முடிக்கிற போது சொல்கிறேன்,
நான் க்ஷத்ரிய ஸ்திரியா போயிட்டேன், உனக்கு எடுத்து உபதேசம் பண்ணுறதுக்கு சாஸ்திரம் இடம் கொடுக்கல, அதனால இந்த துரும்ப கிள்ளி போட்டு பேசுறேன் என்று திருநமந்தரத்தை கிருத்வா. நம்ம மாத்துக்கு ஒருத்தர் வந்த, வாங்கோ உட்காருங்கன்னு சொல்லி சோஃபால உட்கார சொல்லிவிட்டு ஒரு நிமிஷம் இருங்கோ வரையன்னார். தனி வீடு, பின்னாடி ஏதோ பசுமாடு வச்சுருக்கார். கிடுகிடுன்னு போனால் கொல்லையிலேருந்து ஒரு பெரிய வைக்க போற கொண்டு வந்து எதிர்த்தாப்புல டீயோ காஃபியோ வைக்க வேண்டிய சென்டர் பீஸ்ல இந்த வைக்க போற வச்சு நீங்க அவசியம் மறுக்காம இதை ஸ்வீகரிக்கணும் அப்படின்னு சொன்னாக்க, வந்தவருக்கு கோபம் வராதா? எனக்கு நீ காஃபி கொடுக்க வேண்டாம், தீர்த்தம் கூட கொடுக்க வேண்டாம், இந்த வைக்க போற கொண்டு வந்து என்னை அவமானப்படுத்தாம இருந்தா போறாதா? மனுஷனா தெரியலையா என்ன பார்த்தா அப்படின்னு தோணுமா தோணாதா? இப்ப அதானே பண்ற, ஒரு துரும்ப கிள்ளி போட்டான்னு சொன்ன உபச்சாரம் பண்றேன்னு சொல்லிட்டு துரும்ப கிள்ளி போட்டா என்ன அர்த்தம்? யாரு தர்மத்தை விட்டு விலகி இருக்கானோ அவன் மிருகத்துக்கு சமானம்னு ஒரு சுபாஷிதம். மிருகங்களுக்கும் மனுஷனுக்கும் காமனா இருக்கக்கூடிய ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு பாதத்துல சொன்ன, ஆகார நித்ரா பயமை துணிஞ்ச சாமான்யமே தத் பசுபிர் நராணாம் தர்மோகி தேஷாம் அதிகோ விவேக தர்மேணஹீனஹா பசுபிஸ்தமான. மிருகங்களும் சாப்பிடுறது, மனுஷனும் சாப்பிட்றான். மிருகமும் தீர்த்தபானம் பண்றது, மனுஷனும் தீர்த்தபானம் பண்றான். இன்னும் சொல்ல போனா மிருகங்கள்லாம் அவாவாளுக்கு என்ன ஸ்வதர்மமா ஆகாரமா பகவான் வச்சாரோ அந்த ஆகாரத்தை தான் சாப்பிட்டுருக்கு. ஒரு பசு தவறி போய் கூட மாம்சத்தை சாப்பிடாது, புரி தவறி போய் கூட புல்லை சாப்பிடாது, மாம்சம்தான் அடிச்சு சாப்பிடும். அதற்கு ஒரு சுதர்மம் வச்சிருக்கான் சுவாமி. பகவான் வச்ச சுதர்மத்தை மீறி என்ன சாப்பிட்டா என்ன அப்படின்னு வெதண்டாவாதம் பண்ணி சாப்பிட்றவன் மனுஷன் மாத்திரம்தான். மிருகங்கள் ஜலத்தை மாத்திரம்தான் குடிக்கும், மனுஷன் இதுதான் குடிக்கிறதுன்னு கணக்கு இல்லாமல் இருக்கு. நித்திர மிருகங்களுக்கும் தூக்கம் உண்டு, மனுஷனுக்கு தூக்கம் உண்டு. ஆனா அதுலேயும் ஒரு ஆர்டர் ஆஃப் நேச்சர் ஒன்று இருக்கு. நாக்டர்னல் எலிமெண்ட்ஸ்னு சிம்மம் புரி இதெல்லாம் ராத்திரியில் வேட்டையாடும், பகலில் ரெஸ்ட் எடுத்துக்கும். பசுமாடு பார்த்தீங்கன்னா பசுமாடு காளை மாடெல்லாம் ராத்திரியில் தூங்கும், தூக்கம் ரொம்ப குறைச்சல் மாடுக்கு. மாட்டுக்குட்டியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ராத்திரி 12 மணி 1 மணிக்கு அது அசை போட்டுட்டே இருக்கும். ஏற்கனவே கிரகிச்ச வைக்கலையோ புல்லையோ அது மாட்டில் அசை போட்டுட்டே இருக்கும், தூங்கிறதுங்கிறது குறைச்சலாக இருக்கும். அதற்குன்னு விகிதமாக இருக்கக்கூடிய காலத்தில் தான் தூங்குறது. மனுஷன்தான் எல்லாத்தையும் டாப்ஸி டர்வியா, சாஸ்திரம் சொன்ன ரீதிக்கு எல்லாம் எதிர்ப்பதமாக தூங்குறது மனுஷன்தான். வம்சவிருத்தி பண்ணுறது, ஆகார நித்ரா பய மைத்து நெஞ்ச வம்சவிருத்தி மிருகங்களும் பண்ணுறது மனுஷனும் பண்ணுறான். இப்போ ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் என்ன? தர்மோகிதேஷாம் அதிகோ விசேஷா. தர்மங்கிறது மனுஷனுக்கு மாத்திரம்தான், மிருகங்களுக்கு கன்செப்ட் ஆஃப் தர்மாவே கிடையாது. ராத்திரி 1 மணிக்கு சாப்பிட்டுட்டே இருக்கே மாடு அசை போட்டு இருக்கே, நானும் சாப்பிட்றேன்னா நீ மாடா நினைச்சா ராத்திரி 1 மணிக்கு சாப்பிடு, மனுஷனா நினைச்சா ஒரு நியாயமான காலத்துக்குள்ள முடிச்சுடு ஆகாரத்தை. அதாவது இது செய்யலாம், இது செய்யப்படாது, இது தர்மம் இது தர்மம் இல்லை, இந்த வித்தியாசங்கள்லாம் மிருகங்களுக்கும் கிடையாது. அதனால வாளுக்கு தர்மம் அதர்மம்னு ரெண்டா பிரித்து பார்க்கக்கூடிய சக்தி இல்லாததுனால, 6வது அறிவிலும் ஒண்ணு இல்லாததுனால புண்ணியம் பாபம் ரெண்டும் கிடையாது. மிருகங்களுக்கு புண்ணிய பாபம் ரெண்டும் கிடையாது. அதே மாதிரி மனுஷாளிலையும் சில பேருக்கு புண்ணிய பாபங்கள் கிடையாது. சில பேர் பைத்தியமா இருக்கான், அவனுக்கு புண்ணியமும் கிடையாது பாபமும் கிடையாது. பெரியவா ஒரு இடத்துல சொல்லியிருக்கா, எங்கிட்ட ரொம்ப பேர் வந்து முறையிடுறா, குழந்தை சரியா இல்லை, சித்த சுவாதீனம் இல்லாமல் இருக்கான், அவன் பிரம்ம பிடிச்சாப்புல இருக்கான், இப்படியெல்லாம் வந்து சொல்கிற, நான் அவளுக்கு ஏதோ சமாதானம் சொல்லி அனுப்புகிறேன், ஆனால் உள்ளூர் நான் நினச்சிக்கிறது உண்டு ஒருத்தனுக்காவது பாபம் போய் சேராமல் இருக்கே. பெரியவாளுடைய ஒரு பர்ஸ்பெக்டிவை பாருங்கோ, ஏன்னா அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அதனால அவனுக்கு பாபம் கிடையாது புண்ணியம் கிடையாது ரெண்டும் கிடையாது. பாபம் பண்ணாமல் இருக்கானோ, பாக்கி இருக்கிறவாளுக்கு பார்க்குறது ஒரு அபரேஷனாக தோணுனா கூட சித்த சுவாதீனம் இல்லாமல் இருக்கிறவன் அவனை வச்சு இப்படி சமாளிக்கிறது, குடும்பத்தில் இருக்கிறவாள்லாம் கவலைப்பட்டா கூட பாபம் போய் சேராமல் இருக்கணும். இந்த புண்ணியம் பாபங்கிறது மனுஷனுக்கு தான் இருக்கு, மிருகங்களுக்கு கிடையாது. தர்மங்கிற கன்செப்ட் அதர்மங்கிற கன்செப்ட் ரெண்டுமே மனுஷனுக்கு தான். ஒரு மாடு முட்டை வந்ததுன்னா நாம தான் விலகி போவோம்,
ஆனா மனுஷன் ஒருத்தன் அடிக்க வந்தானா, மாடு முட்டுறதே நீ விலகி போறியே, நான் அடிக்க போறேன்னா உடனே அசால்ட் கேஸ் போட்டுருவோம். இவன் மேல என் மேல அசால்ட் கேஸ் போட்டீங்க, மாடு மேல நீ போடலையேண்ணா, முட்டலாமா முட்டப்படாதான்னு மாடுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஆனா மனுஷனா இருக்க குடும்பத்தை மேல கை உங்கப்படாது அடிக்கப்படாதுன்னு தெரிஞ்சிருக்கணும்னு எதிர்பார்க்கப்படுறது. Whether he knows it or not, it is expected of him in decent society that he should not raise his hand against anybody. ஒருத்தட்ட போய் வாய் வார்த்தையா பேசணுமே தவிர பலரும் அறிஞ்சிடப்படாது. இது வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அதனால தர்மம்ங்கிறது மனுஷனுக்கு தான். தர்மத்தை விட்டவன் அவன் மிருகத்துக்கு சமானம். நீ தர்மத்திலேருந்து வழிவிட்ட, அதனால மிருகத்துக்கும் உனக்கும் மாடுக்கும் உனக்கு வித்தியாசம் இல்லை. அதனால தான் இந்த துரும்ப கிள்ளி போட்டேன் என்று திருணமந்தர தக்ருத்வா. இந்த துரும்பு இருக்க குஷ தர்மம் ரொம்ப கூர்மையா இருக்கும். கையாடுற போதே ஜாகிரதையா இருக்கணும், இல்லை கையை அறுச்சிடும். அந்த தர்மைய ஆசனமா போட்டுண்டு ஜபம் பண்ண குஷத்தை போல கூர்மையா இருக்கும் புத்தின்னு. அதனால்தான் சைலாஜின குஷோத்தரம் கீதையில சுவாமி சொன்னார். ஆசனம் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்க, சைலாஜின குஷோத்தரம்னா சேலம்ங்கிறது வஸ்திரம், வஸ்திரம் ரொம்ப கந்தலா இருந்ததுனால்தான் அவருக்கு குச்சேலர்னு பேரு. வஸ்திரம் ரொம்ப கந்தலா இருந்ததுனால குச்சேலர்னு பேரு. வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ஆச்சாரியர்கள்லையும் ஒருத்தர் கந்தாடை அப்பன் அப்படின்னு ஒருத்தர் உண்டு. அவர் கந்த வஸ்திரமே உடுத்தின்னு இருக்கு. குச்சேல சுவாமியும் அப்படினால்தான் குச்சேலர்னு பேரு. அஜினம்ங்கிறது மாந்தோ, குஷோத்தரம் குஷம்ங்கிறது குஷ தர்மம். இந்த ஸ்லோகத்துக்கு மாத்திரம் ஆச்சாரியால் பாஷ்யத்தை படிக்கலைன்னா புரியாது. இது பரிவர்த்தித்த கிரமத்துல அர்த்தம் பண்ணணும்னு அக்கியான மனுக்காள் ஆச்சாரியா. சைலாஜின குஷோத்தரம்னா முதல்ல வஸ்திரத்தை போட்டு துண்டை போட்டு அது மேல மாந்தோல் போட்டு அது மேல குஷ தர்பத்தால் பண்ண ஆசனத்தை போட்டா என்னாகும், தொடையை கிழிச்சிட்டு போயிடும். அது முதல்ல தர்பாசனத்தை போடு, அதுக்கு மேல மாந்தோலை போடு, மாந்தோலுக்கு மேல ஒரு திருத்தீய வஸ்திரம் ஒரு துண்டை போட்டுட்டு உட்காந்து பண்ணுன்னு விட்டேன். இது ஆச்சாரியாள் பாஷ்யத்துல ரிவர்ஸ் ஆர்டர்ல அப்ளை பண்ணோம்னு ஆச்சாரியாள் பாஷ்யம். குஷ தர்பத்தை ஆசனமா போட்டா கூர்மையா இருக்கும் புத்தி. குஷக்ரபுத்தே குஷரி குருஸ்தே, ரகுவம்சத்துல காளிதாசன் சொல்றேன். அதனால இந்த தர்மைய ஆசனமா கொடுக்குறேன், இதை உபயோகப்படுத்தியாவது உன் புத்தி திருந்தி நல்ல வழியில வரட்டும்பா அப்படின்னு திருணமந்தரதக்ருத்வா. நீ துஷ்ட எண்ணத்தோட வர. ஸ்திரீகளுக்கு பதிவிரதா ஸ்திரீகளுக்கு ஒரு தர்மம் உண்டு. நான் பரமுக நிரீக்ஷணம் நாபி சம்பாஷணம், பரபுருஷனை பார்க்கவும் படாது பேசவும் படாது திடீர்னு இப்படி சொல்றேடே. மறுநாள் அன்னைக்கு என்னாகும், கார்த்தால பால் கொண்டு வந்தான், கறந்து பாலோ இந்த பாக்கெட் பாலோ யாரோ ஒருத்தன் டெலிவர் பண்ணுறதுக்காக வந்தான். இந்த அம்மா எவ்வளோ வேணும், ஒரு லிட்டரா ரெண்டு லிட்டரா ஏதோ கேட்குறான். முழிச்சுட்டா இந்த அம்மா கதவே திறக்கல. நேற்றுக்கு தான் உபன்யாசம் சொல்லியிருக்கார், பதிவிரதா தர்மம் பரபுருஷனை பார்க்கவும் விடாது பேசவும் விடாது. கார்த்தால யாருக்கும் காஃபி கிடையாது. சுந்தர்குமார் இந்த புண்ணியத்தை கட்டின்னு போகப்படாது. காஃபி இல்லாமல் டிப்ரைவ் பண்ண புண்ணியத்தை நான் கட்டின்னு போகப்படாது. நெருங்கி இருக்கக்கூடிய பந்துக்கள், நெருங்கின சிநேகிதர்கள், குடும்பத்தில் பழகக்கூடியவா, இவாட்டெல்லாம் பேசாமல் இருக்க முடியுமா? பேசுறது தப்பு இல்லை. எவன் ஒருத்தன் தப்பான எண்ணத்தோடு அணுகிறானோ அவனை பார்க்காதே, அவனை பேசாதே, அவனோட பேசாதேன்னு தான் சொன்னான். நீ தப்பான எண்ணத்தோடு வந்திருக்கே, அதனால உங்ககிட்ட நேரடியாக உன்னை பார்க்கறதோ பேசுறதோ என் பதிவிரதா தர்மத்துக்கு சரியில்லை. அதனால நடுவில் ஒரு தடையாக இந்த துரும்ப கல்பனை பண்ணிக்கிறேன் என்று திருணமந்தரதக்ருத்வா. என்னுடைய பதிவிரதா தர்மத்துக்கு பங்கம் வராம இருக்கலாம், ஆனா நான் நேரடியா பேசினா என் மனசுல இருக்கக்கூடிய தாபாகினியானது உன்னை எரிச்சு சாம்பலா பண்ணிடும்டா. இப்பவே உன்னை அழிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை, என் பிரபு ராமன் செய்ய வேண்டிய காரியம் இது. அதனால இந்த தபஸ முழுக்க இந்த துரும்பல ஞாசமா வச்சு அப்புறம் அவன் பேசுறேன் என்று திருணமந்தரதக்ருத்வா. ராஜஸ்திரீகளுக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு நியமம் ஒன்று உண்டு. சூரியம் பஷ்யந்தி ராஜதாராக, சூரியனை கூட பார்க்க மாட்டாள் ராஜஸ்திரீகள். யாருடைய பார்வையும் அவ மேல விழப்படாது, அவ பார்க்கலாம் அவளை யாரும் பார்க்கப்படாது. அந்த மாதிரி ஒரு நியமம் க்ஷத்ரிய ஸ்திரீகளுக்கு ராஜஸ்திரீகளுக்கு உண்டு. இன்னைக்கும் குருவாயூர் மாதிரி கேரளத்தில் இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்களில் போய் பார்த்தீங்கன்னா கார்த்தால 6 மணி 6:30 அப்பதான் சூரியோதயம் ஆயிருக்கும். சில பேர் கொடை எடுத்துட்டு சில ஸ்திரீகள் வருவா கோவிலுக்கு. எதுக்காக கொடை எடுத்துருவா? மழை காலம் இல்லை.
சூரியன் ரொம்ப வெயிலா இருக்குன்னு சொல்றதுக்கு இல்லை. காற்றால 6 மணிக்கு என்ன வெயில், காய்ச்சல் வெயில். ஆனா கொடை எடுத்துன்னு வராளே என்ன, அந்தர்ஜனம்னு பேரு வாழ்க்கை தான். ராஜ பரம்பரையில வந்தவா அந்தர்ஜனம்ங்கிற பேரே உள்ள இருக்கக்கூடிய ஜனங்கள்னு அர்த்தம். அந்தர்ஜனம்னாக்க வெளியில வரமாட்டா. கோவிலுக்கு வந்தா கொடை எடுத்துன்னு வருவா, சூரியன் நேரடியாக தன்னை பார்த்துட்டுப்படாது, யாரும் நேரம் பார்க்கப்படாதுங்க, குறையால மறைச்சுண்டு வருவா. திருவனந்தபுரத்தில் பத்மநாப சுவாமி கோவிலில் ஒரு என்க்ளோஷர் ஒன்று இருக்கு. அது பரம்பரையாக ராஜாக்கள் ஆட்சி புரிந்து வந்த இடமோனோ திருவனந்தபுரம். பத்மநாப சுவாமி இடத்துல எல்லாத்தையும் சரணாகதி பண்ணி பத்மநாப சுவாமியுடைய ஏஜெண்டாக ஆட்சி புரிந்து வந்த ஒரு பரம்பரை. இது வந்து ரொம்ப அபூர்வம். ராஜ பரம்பரைகள்லேயே வேற ஒரு பரம்பரை இது மாதிரி நினைச்சு பார்க்க முடியல. சுவாமிகிட்ட எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணிவிட்டு பத்மநாப தாசராகவே நினைச்சு ஆட்சி புரிந்து வந்த ஒரே ஒரு பரம்பரை நமக்கு தெரிஞ்சு திருவனந்தபுரத்தில் இருந்த ராஜ பரம்பரை தான். அங்கே இந்த ராஜஸ்திரிகள்லாம் வந்து சங்கீத கச்சேரிகள் நடக்கும், வேற ஏதாவது கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிற போது அவ பார்க்கணும், அவ கேட்கணும்னா அவளுக்கு தனியாக ஒரு என்க்ளோஷர் வச்சிருக்கா. அந்த என்க்ளோஷர்லேருந்து அவ பார்க்கலாம், நாட்டியத்தையோ நர்த்தனத்தையோ சங்கீதத்தையோ பார்க்கலாம் கேட்கலாம். ஆனால் அவள் உட்கார்ந்து இருக்கிறத இந்த பாடுறவாளோ இல்லை கதை நிகழ்ச்சி பண்ணுறவாளோ பொது ஜனங்களோ அவளை பார்க்க முடியாது. அந்த மாதிரி இன்றைக்கும் ஒரு ஏற்பாடு இருக்குது பத்மநாப சுவாமி கோவிலில் திருவனந்தபுரத்தில். அப்படி இருக்குது, நான் ராஜவம்சத்தில் பிறந்து ராஜவம்சத்தில் வாழ்க்கப்பட்டவள், அதனால் யாரும் என் மேலே கண் செலுத்தப்படாது, பார்வையை செலுத்தப்படாது, உன்னுடைய பார்வை என் மேலே விழப்படாதுங்கிறதுக்காக நடுவில் இந்த துரும்ப ஒரு தடையாக கல்பனை பண்ணுறேன் என்று திருநமந்தரத கிருத்வாம் நடுவில் ஒரு ஸ்தம்பம் இருந்தாலும் தனி பங்கியாக போயிடும், ஜலம் நடுவில் இருந்தாலும் ஒரு தனி பங்கியாக போயிடும் அப்படின்னு ஒரு நியாயம். ஸ்தம்பேன சதிதேனவா பங்கிபேதோபிஜாயதே. ஆபஸ்தம்பர் ஆபஸ்தம்பர்னு ஒரு மகரிஷி இருந்தார். யஜுர்வேதிகள் எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கணும், ஏன்னா யஜுர்வேதத்தில் மேக்சிமம் பார்த்தேன்னா ஆபஸ்தம்ப சூத்திரமாக தான் இருக்கும். கிருஷ்ண யஜுர்வேதத்தில் ஒரு சிலர் போதாயன சூத்திரமாக இருக்கும், மெஜாரிட்டி ஆபஸ்தம்ப சூத்திரமாக இருக்கும். இந்த ஆபஸ்தம்பர் என்ன பண்ணார், ஒரு நாளைக்கு காலங்காலத்தால் எழுந்து ஸ்நானத்துக்காக நதிக்கு போயின்னு இருக்கார். நதியில் போய் ஸ்நானத்தை பண்ணிவிட்டு சந்தியாவதனம் பண்ணிவிட்டு உதயத்தோடு அப்படி திரும்பி வரபொழுது ஒரு பிரம்மபந்து அவன் ஒரு கோகத்தை பண்ணிட்டு இருக்கான், பசுவை வதம் பண்ணிருக்கான், பார்த்துட்டார். தடுக்கிறதுக்குள்ள அவன் இந்த கோரமான காரியத்தை பண்ணிட்டான். காலங்காலத்தால் மனசு ரொம்ப டிஸ்டர்ப்டாக எடுத்து இருக்கு. பிரம்மபந்து அப்படின்னு பழைய காலத்தில் பிராமண பதர்ன்னு சொல்லுவான். அவனுக்கு ஒன்றும் பிராமணியத்துடைய லட்சணம் எதுவும் இல்லை. ஒரு ஸ்நானம் இல்லை, சந்தியாதனம் இல்லை, ஜபம் இல்லை, நியமம் இல்லை, ஆச்சாரம் இல்லை, ஒன்றும் இல்லை. அவனுக்கு ஒன்லி கிளைம் டு பிராமின்ஹுட் என்னத்தினாலும்னா அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் பிராமணர்கள். அதனால பிராமண தாயார் தகப்பனாருக்கு பிறந்ததுனால அவனை பிரம்மபந்துன்னு சொல்கிறது. அது ஒரு குறையாக சொல்லக்கூடிய பதம் தான். இன்னைக்கு பிரம்மபந்துன்னு சொன்னால் சந்தோஷப்படணும், குறைப்படப்படாது. ஆனால் அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிராமணா, சந்தோஷப்பட வேண்டாமா அப்படின்னா இருக்கு. பிரம்மபந்துங்கிற பதமானது இன்றைக்கி ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய பதமானா இருக்கு. அந்த பிரம்மபந்து கோகத்தி பண்ணிவிட்டான். இதை பார்த்துருந்தா ரொம்ப மனசு துடிச்சு போயிடுத்து. ஆற்றுக்கு வந்தால் அனுஷ்டானங்கள்லாம் முடிஞ்சுது, பூஜையெல்லாம் முடிஞ்சது, மாத்தியானிக்கும் பிரம்மைக்கும் வைஸ்வரியமும் எல்லாம் முடிஞ்சு உடனே தான் சாப்பிடப்படாதுன்னு சாஸ்திரம். வாசலில் போய் யாராவது போஜனத்துக்கு இருந்தால் வாங்குவோன்னு கூப்பிடணும். அனுஷ்டானம் முடிஞ்ச உடனே கூப்பிட்டு உடனே கதை டாப்பா போட்டுன்னு உள்ளே வரப்படாது. யாராவது ஒருத்தர் வந்தால் வரத்துக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் கொடுக்கணுமோனோ ஒரு கோதோக மாத்திரமாவது காத்துன்னு இருக்கணும்னு சாஸ்திரம். கோதோக மாத்திரம்னா கீழே ஒரு நாள் சொன்னேன், மாட்டுடைய மடியிலேருந்து ஒரு பீதிப்பால் கறக்கக்கூடிய சமயம் ஒரு 5-6 நிமிஷம் அதுவாது காத்துன்னு இருக்கணும். யாராவது போஜனத்துக்கு இருந்தால் வரலாம், அதிதிகள் வரலாம்னு கூப்பிட்டுட்டு அவர் யார் கூப்பிட்டான்னு தெரியணுமே, வீட்டு வாசலில் காத்துன்னு இருக்கணும். இவர் 12 மணி இருக்கும் மத்தியானம். இதெல்லாம் அனுஷ்டானம்லாம் முடிச்சுட்டு போய் வாசலில் போய் அதிதிகள் யாராவது இருந்தால் போஜனத்துக்கு வரலான்னு கூப்பிட்டார். 5-6 மணி நேரம் முன்னாடி கோஹத்தி பண்ணானே அந்த பாப்பி வந்து நிற்கிறான், நீங்கள் கூப்பிட்டாலே நான் போஜனத்துக்கு தயாராக இருக்கேன்னா. என்ன பெரிய தர்ம சங்கடம் தெரியுமோ, தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுறவாளுக்கு தான் தர்ம சங்கடம் வரும், தர்மத்தை பற்றி கவலையே படாதவனுக்கு தர்ம சங்கடமே வராது. அதனால தர்ம சங்கடமே வாண்டாங்கிறதுக்காக தர்மத்தை முட்டுவிடப்படாது. தர்ம சங்கடம் வந்தால் எப்படி ரிசால்வ் பண்ணணும்னு பெரியவாள்லாம் நமக்கு வழிகாட்டிருக்கா. யாராவது பெரியவாள்கிட்ட போய் கேட்டால் சொல்லுவாள். அது மாதிரி ஒரு தர்ம சங்கடம்
எனக்கு பிரத்யட்சமாக வரப்போகுது, வழி என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன், அது வேறு விஷயம். நான் பண்ணுற சிலார்த்தம் இந்த உத்தராயணத்தன்னைக்கு தை ஒன்றாந்தேதி அன்னைக்கு திதி, நான் எங்கள் மாமாவுக்கு பண்ணுற சிரார்த்தம் மாதம் 7 மணிக்கு மேலே தான் பிறக்கிறது, அதுக்கப்புறம்தான் சூரியநாராயண பூஜை, அதுக்கப்புறம்தான் தர்ப்பணம் சூரியநாராயண பூஜை எல்லாம். பிராமணா எப்படி சாப்பிடுவா? தர்ம சங்கடம் யோஜனை பண்ணி பிராமணா சாப்பிடணுன்னா 1.5 மணிக்கு மேலே அவர் தர்ப்பணத்தை பண்ணி சூரியநாராயண பூஜையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் 3 மணிக்கு அந்த மாதிரி வந்தார்னா நான் எப்போ ஆரம்பித்து அஸ்தமத்துக்குள்ளே சாதத்தை எப்படி முடிக்க முடியும்? இதெல்லாம் ரொம்ப நாள் முன்னாடியே பஞ்சாங்கம் வந்த உடனே மார்க் பண்ணி பெரியவாள்கிட்ட கேட்டு ஜீவ பிதாவா ரெண்டு பிராமணாலும் சுருடுங்கன்னு. அப்பா இருக்கிறவாளுக்கு தர்ப்பணம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா? அப்பா இருக்கக்கூடிய வைதிகாலா கூப்பிட்டு அவளுக்கு சாதத்தை போஜனம் பண்ணி வச்சுட்டு தனியாக அப்புறம் ஸ்நானம் பண்ணி சாதம் முடிஞ்ச உடனே மறுபடியும் ஸ்நானத்தை பண்ணி உத்தராயண தர்ப்பணத்தை பண்ணி சூரியநாராயண பூஜை பண்ணி நான் சாப்பிட்றது இதெல்லாம் பண்ணப்படும் தான் சாப்பிடணும். அவளுக்கு போஜனம் பண்ணி வச்சு விடலாம். ஜீவ பிதாவாக இருக்கிறதுனால எனக்கு அப்பா இல்லாத அம்மா இல்லாமல் போனதுனால இந்த தர்ப்பணம் நியமம் அப்புறமாக தான் வரும். இது மாதிரி சில சமயத்தில் ரொம்ப தர்ம சங்கடமாக வரும், எதையும் விட முடியாது. பொங்கப்பானை வைக்கணுமா வேண்டாமான்னு கேட்டேன். உத்தராயண புண்ணியகாலமும் பொங்கப்பானை வைக்கணும், ஆனால் நீங்கள் சாப்பிடப்படாதுன்னு விட்டார். ஏன்னா நான் சார்ந்த கர்த்தாவாக இருக்கேன், சார்ந்த கர்த்தாவாக இருக்கிற போது சார்ந்தத்தில் பிதுசேஷத்தை மாத்திரம்தான் சாப்பிடலாம், வேறு யாராவது குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியதுதான். அந்த பொங்கலை வச்சுட்டு குழந்தைகள் யாருக்காவது கொடுக்க வேண்டியதுதான். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். இந்த மாதிரிகள்லாம் தர்ம சங்கடங்கள்லாம் வரும். தர்ம சங்கடம் வந்தால் யாராக பெரியவாள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இவர் பெரிய தர்ம சங்கடத்தில் இருக்கார். ஆபஸ்தம்பர் கோகத்தி பண்ணிருக்கான், கண்ணால் பார்த்துருக்கார். அவன் வந்து சாப்பிட வரையங்கிறான். பங்கி பாவகர்கள்னு சில பேர், பங்கி தூஷகர்கள்னு சில பேர். பங்கி பாவகர்கள் பார்க்கறது இன்றைக்கி ரொம்ப அபூர்வம். அவளோட சேர்ந்து சாப்பிட்டா சாப்பிட்றவ அவ்வளோ வேலையும் பாவனம் பண்ணிட்டு போயிடுவாள். அந்த மாதிரி சில மகான்கள் ரொம்ப அபூர்வமாக தான் கிடைப்பாள். பெரும்பாலும் பங்கி தூஷகர்கள் அவளோட சாப்பிட்டா அவள் பாவம் நம்ம இடத்துல வந்து சேர்ந்துடும். அந்த மாதிரி பங்கி தூஷகர்களில் இது ரொம்ப மோசமான பங்கி தூஷக அனைவர். அதிதியாக கூப்பிட்டாச்சு, எதை போடணும், அவனோட எப்படி சேர்ந்து சாப்பிட்றது? பங்கியில் 10 பேர் சேர்ந்து சாப்பிட்ற போது யாராவது என்ன பாபம் பண்ணிருக்கா நமக்கு தெரியாது. நீங்கள் என்ன பாபம் பண்ணிருக்கேன்னு கேட்கப்படாது. அந்த மாதிரி கேட்டாலே ஒரு பாபம் அது. அதனால் அப்போ என்ன பண்ணுறது? அதனால் வேதம் சொல்லி கொடுத்தது, பரமாற ஆரம்பித்த உடனே திருசுபர்ணம்ங்கிற மந்திரத்தை ஜபம் பண்ணணும். வேதவித்துகள் எல்லாரும் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பங்கியை இறைய போட்ட உடனே பரமான ஆரம்பித்த உடனே சொல்ல ஆரம்பிச்சுடுவா. அதில் 3 பாகமாக இருக்குது இந்த திருசுபர்ணமானது. பிரம்மகத்தி தோஷம், புரூணகத்தி தோஷம், வீரகத்தி தோஷம். இந்த தோஷங்கள்லாம் பண்ணவா யாராவது இருந்தால் இந்த கோஷ்டியில் அவளோடு சேர்ந்து சாப்பிட்ட தோஷம் வரப்படாதுங்கிறதுக்காக ப்ரஹ்மஹத்யாம் வா ஏதே க்ரந்தி ஏ ப்ராஹ்மணாஸ் த்ரிசுபர்ணம் படந்தி தே சோமம் ப்ராப்னுவந்தி ஆஸஹஸ்ராத் பங்க்திம் புனந்தி. ஓம். இப்படி 3 பாகமாக இருக்கு. அது தெரியாமல் யாராவது பாபம் பண்ணவா அந்த பங்க்தியை வந்துட்டா இந்த த்ரிசுபர்ணம் சொல்லலாம். இது தெரிஞ்சு கோகத்தி பண்ணிருக்கான்னு ஸ்பஷ்டமா தெரியறது. இன்னொன்னு, பிரம்மகத்தி புரூணகத்தி வீரகத்தி தான் சொல்லித்து திருசுபர்ணத்துல, கோகத்தி ஒன்றும் சொல்லலை. பிரம்மகத்தி எல்லாத்தையும் விட பெரிய தோஷம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இவருக்கு மனசு ஒப்பதை அவனோட எப்படி சேர்ந்து சாப்பிட்றது, இதெல்லாம் முக்கியமா தெரிஞ்சுக்கணும். கூட வேலை செஞ்சு கைங்கரியம் பண்ணி சேவை பண்ணிதான் ஒற்றுமை வரணுமே தவிர கூடி கூடி சாப்பிட்டதுனால ஒற்றுமை வராது. பெரியவாசல் இருக்கா? இதுக்கு என்ன பிரமாணம்னா, இப்போ எங்கே பார்த்தாலும் சமபங்கி போஜனம் அதான் அபிஷியலாக பண்ணுறது தான் அப்படி தானே பண்ணுறான். இந்த சமபங்கி போஜனம் இண்டிபெண்டன்ஸ் நம்ம தேசத்துக்கு கிடைச்சதுலேருந்து பண்ணிகிட்டு இருக்கா 70 வருஷமாக. அப்படி பண்ணதுனால சௌமனசியம் வந்ததா? இல்லை. ஒரு கோஷ்டி 100 கோஷ்டியை கண்டா ஆகலை. அவனுக்கு மாத்திரம் ரிசர்வேஷன் கொடுத்தியே எனக்கு கொடுக்குறேங்கிறான். போட்டி தான் இருக்கே தவிர சௌமனசியம் வரலையே. சௌமனசியம் எப்படி வரும்னா, சேர்ந்து தொண்டு பண்ணத்தினால்தான் சௌமனசியம் வரும், சேர்ந்து உண்டத்தினால வராதுன்னு பெரியவா சொல்லியிருக்கான். ஒரே பங்கியில் துஷ்டர்கள் சாதுக்கள் சேர்ந்து சாப்பிட்றது சாஸ்திரம் ஒத்துக்கலை. அதனால
என்ன பண்ணார், இவர் தனியாக ஒரு அறையில் அவனுக்கு இறைய போட்டால் தனக்கு இன்னொரு அறையில் இறைய போட்டுட்டார். அவன் உடனே என்ன பண்ணான், நாம் ரெண்டு பேர் தான் இருக்கோம், தனித்தனியாக ரெண்டு அறையில் போட்டாக்க பரமாண்ட வாழ கஷ்டம்னு சொல்லி எதையோ ஒரு கையில் எடுத்துனா தீர்த்த பாத்திரத்தை இன்னொரு கையில் எடுத்துனா பக்கத்தில் வந்துட்டோம். என்ன பண்ணுவேன், நடுவில் ஒரு தூண் இருக்கு அந்த அந்த ரூமில், தூணுக்கு அந்த பக்கத்தில் இவனுக்கு போட்டார், இந்த பக்கத்தில் தனக்கு போட்டுண்டார். முகத்தை பார்த்துன்னு சாப்பிட்டாதான் ரசம்னா மறுபடியும் எதை எடுத்துனா பக்கத்தில் வந்துட்டோம். தூண் இருக்குன்னு நடுவில் தூணாவது இருக்கேன்னு நினைச்சா அந்த தூணையும் பைபாஸ் பண்ணி பக்கத்தில் வந்துட்டோம். இங்கிதம் தெரியலேனா அதை போல ஒரு சிரமம் ஒன்றும் கிடையாது உலகத்தில். ஏதோ ஒரு காரணத்துக்காக உனக்கு எதையும் இங்கே போட்டிருக்கா, உனக்கு பசி போட்டால் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே, அந்த பக்கத்தில் வந்து உட்காந்து சாப்பிட்டாதான் பசி ஆறுமா, நீ எங்கே சாப்பிட்டாலும் பசி ஆறுமோ, வயத்தில் அன்னம் போயிடுச்சுன்னா பசி ஆறுமே. அப்போ என்ன பண்ணுறது அவன்கிட்ட சொல்ல முடியல, நீ தான் கோகத்தி பண்ணே காத்தால 6 மணிக்கு நான் பார்த்தேன்னு சொல்ல முடியல. தீர்த்த பாத்திரம் பிராமணன்ட்டு எப்போதும் இருக்கணும். அந்த தீர்த்தத்தால் ஒரு ஒரு கோடு போட்டார் நடுவில், ஸ்தம்பேன சரிதேனவா பங்கி பேதோ அபிஜாயத்தே, கோடு போட்டுட்டா வேற பங்கின்னு கணக்கு. அதனால ஆபஸ்தம்பருங்கிற பேரானது அவருக்கு அன்வர்த்தமாக போயிடுத்து. ஆபகானா ஜலம், ஜலத்தையே ஸ்தம்ப மட்டமாக நடுவில் பிரயோகம் பண்ணதுனால ஆபஸ்தம்பருங்கிற பேர் அன்வர்த்தமாக போயிடுத்து. அந்த ஆபஸ்தம்பருக்கெல்லாம் முன்னாடி பூர்வ யுகத்தில் ஆபஸ்தம்பர் கதியுடைய ஆரம்பத்தில் இருந்தவர். ஆபஸ்தம்பருக்கெல்லாம் ரொம்ப நாள் முன்னாடி திரேதாயுகத்தில் வழிகாட்டினவள் சீதை. ராவணனுக்கும் தனக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக திரும்ப நடுவில் ஒரு கோடு போட்டு ஜலத்தால் கோடு போடுற மாதிரி, ஸ்தம்பத்தை நடுவில் வச்சுக்கிற மாதிரி, இந்த திருணத்தால நடுவில் ஒரு தடையை ஏற்படுத்திக்கிறேன் என்று திருணமந்தரதக்ருத்வா நத்வா திருணாகமேனே, நான் உன்னை திரும்பா கூட நினைக்கல, திரும்ப விட கீழ்த்தரமா நினைக்கிறேன்னு காட்டுறதுக்காக திருணமந்தரதக்ருத்வா நீ ஐஸ்வர்யத்தெல்லாம் காட்டி என்னை பிரமிக்க முடியுமா, பிரமிக்கும்படியா செய்யலாம் நினைச்சிட்டு இருக்கியே, உன் ஐஸ்வர்யம் உன்னுடைய தனம் எல்லாத்தையும் துரும்பட்டமா நினைக்கிறேன் என்று திருணமந்தரதக்ருத்வா என் உயிரையே திரும்பா நினைக்கிறேன், உயிரை விட்டான்னு விடுவேன், ஆனா உன்னுடைய தகாத ஒரு காரியத்துக்கு நான் உடன்பட மாட்டேன்னு காட்டுறதுக்காக திருணமந்தரதக்ருத்வா இந்த திரும்ப பாரு. துரும்பானது பெரிய புயல் அடிக்கிற பொழுது பிரம்மாண்டமான மரங்கள்லாம் கீழ் விழுந்துடும், துரும்பு கீழ் விழாது, வளைஞ்சு கொடுக்கும், வளைஞ்சு கொடுத்துட்டு புயல் அடிச்சுட்டு போன உடனே மறுபடியும் நிமிந்து நிற்கும். அப்போல் வளை அப்படின்னு சொன்னான் ஆத்துச்சூடியில் சொல்கிற போது தமிழில் ஞானா பார்த்தேன்னா அது மாட்டில் அப்படி வளைஞ்சு வளைஞ்சு வரதோனோ அந்த மாதிரி வளைஞ்சு வரணும் அப்படின்னு அப்படி ஒரு அர்த்தம் சொல்லுவா. அப்போல் விளை அப்படின்னு சொல்கிற போது ஞானாவை போல இது அது தனியாக ஒரு ஞானா வச்சுன்னு ஒரு வாக்கியம் பண்ண முடியாது, ஒரு வார்த்தையை பண்ண முடியாது. நடுவில் எங்கேயாவது சேர்ந்தா இங்கனம் அப்படின்னு ஏதாவது எழுதினாதான் நடுவில் ஒரு வார்த்தைக்கு நடுவில் தான் வருது. அதனால நீ தனியாக நிற்கணும் நினைக்காத, எல்லாரோடும் சேர்ந்து ஒன்று இருக்கணுங்கிறதுக்காகவும் அப்படி சொன்னான்னு சொல்கிறது உண்டு. இந்த ஞானா எப்படி வளைஞ்சு கொடுக்கறதோ அந்த மாதிரி துரும்பு வளைஞ்சு கொடுக்கறதுனால பின்னாடி நிமிந்து நிற்கும். துரும்ப போல நீ வளைஞ்சு கொடுத்து எது தர்மமோ அந்த தர்மத்துக்கு நீ வளைஞ்சு கொடுத்தேன்னா நீ க்ஷேமமா இருக்கலாம், இல்லைன்னா ராமன் என்ற புயல் காத்து ஸ்டிஃபா மரத்தை போல இருக்கக்கூடிய ஒன்று அடிச்சுட்டு போயிடும் என்று காட்டுறதுக்காக திருணமந்தரதக்ருத்வா. மாரீச்சன் மால்யவான் எத்தனையோ பெரியோர்கள் எல்லாம் சதுபதேசம் பண்ணியே நீ கேட்கல, நான் சொல்லியா கேட்க போறேன், ஒரு கால் இந்த துரும்புக்கு உயிர் வந்தாலும் வரலாம், உனக்கு புத்தி மாறுமான்னு சந்தேகம் என்று திருணமந்தரதக்ருத்வா. முதல்ல துரும்ப ராவணனுக்கு ஆசனமா போட்டாள்னு சொன்னோம், இன்னொரு வியாக்கியானம் எப்படின்னா தனக்கு ஆசனமா போட்டுண்டாள். ஒரு சங்கல்பம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல ஆசமனம், ஆசமனம் பண்ண உடனே ஆச்சமியா பவித்ர பாணிகி தர்பேஷ்வாசீனா அபூபஸ்பிருஷ்யா தர்பான் தாரகமானஹா அபூபஸ்பிருஷ்யா அப்படின்னு தான் சுக்லாம்பரதனம். சில பேருக்கு இதுக்கு அர்த்தமே தெரியாது, நம்ம தர்பேஷ்வாசினான புஸ்தத்தில் போட்டிருந்தானா தர்பேஷ்வாசினா இவன் படிக்கணும் புஸ்தத்தை பார்த்து படிக்க வேண்டாம், நீ போட்டுண்டா போறனால தர்பே ஆசனமாக போட்டுண்டா போகிறோம். பிராணாநாயம்யான்னு போட்டிருப்பான், பிராணாநாயம்யான்னு திருப்பி சொன்னாங்க, பிராணாயமம் தான் பண்ணணும், பிராணாநாயம்யான ஆப்ரேட்டிங் மேனுவல் மாதிரி கல்பம்ங்கிறது மேனுவல், பகவானுடைய வேத புருஷனுடைய கையாட்டமாக கல்பம்.
அந்த கல்பத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் பழைய காலத்தில் கல்பத்திரயம்னு புஸ்தகம் இருந்தது. இப்போ வந்து பூஜா விதானம்னு வந்துட்டு புஸ்தகம், அவ்வளோதான். மூணு கல்பங்களை பேஸ் பண்ணி வந்தது. கல்பங்கிறது வேத புருஷனுக்கு கையாட்டமாக, அது தர்ப ஆசனமாக போட்டுக்கணும்னு சொல்லியிருக்கணும். அது மாதிரி தனக்கு சங்கல்பம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி தனக்கு ஆசனமாக போட்டுண்டாள். என்ன சங்கல்பம்? அதவாயே ராவணப்பதிரே உனக்கு மரண சங்கல்பம் செய்கின்றேன் என்று திருணமந்திரதக்ருத்வா என்றாரிரே. அதுவா என் பிரபு ராமனுக்கு ஒரு வில் தேவை, எனக்கு வில் தேவைகள் புல்லு போருண்டா உன்னை அழிக்கிறதுக்கு. அவன் வில் வல்லான் இவள் புல் வல்லாள் என்று திருணமந்திரதக்ருத்வா என்றாரிரே. ஒரு ஆலமரத்தை பாரு, ராமன் என் ஆலமரத்தை போல, என் ராமன் நீ வரும் திரும்ப போல துச்சமா இருக்கக்கூடுவன் என்று திருணமந்திரதக்ருத்வா. ராமன் ஒரு பெரிய மலையை போல, புல்லானது மலை அடிவாரத்தில் மலையை ஆசிரயிச்சு வளர்ந்தால்தான் அந்த புல்லு வளர முடியும். ராமனை ஆசிரயிச்சிருந்தாதான் நீ க்ஷேமமாக இருக்க முடியும், இல்லைனா அழிஞ்சு போக வேண்டியதுதான் என்று திருணமந்திரதக்ருத்வா. என் பிரபு எப்பேற்பட்டவர் தெரியுமா? ஒரு புல்லுலையே பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணால் காகாசுரனை தீர்த்து கட்டணும்னு நினைச்சுட்டு பிரயோகம் பண்ண, காலில் வந்து விழுந்ததுனால பழைச்சு போயிட்டான், இல்லைனா பிரம்மாஸ்திரம் தலையை வாங்கியிருக்கும், காக்காசுரனுடைய தலையை வாங்கியிருக்கும். அந்த மாதிரி அவசியம் ஏற்பட்ட இந்த புல்லே ஒரு பிரம்மாஸ்திரமா மாறி உன்னை அழிக்கிறதுக்கு சக்தி கொண்டது என்று திருணமந்திரதக்ருத்வா. என் பிரபு ஒரு தூண்லேருந்து ஒரு பக்தனை ரட்சிக்கிறதுக்காக ஆவிர்வவிச்சவன். விகஸ்வர நகஸ்வரு க்ஷதகிரண்ய வக்ஷஸ்தலி நிரர்கல விநிர்கல ருதிர சிந்து சந்தியாயிதாக அவந்து மதநாசிகா மனுஜ பஞ்ச பக்தஸ்யமாம் அகம் பிரதமிதா மித பிரகடிதாகவா பாகவக சட்டாபட்ட பீஷணே சர்வசட்டகாசோத்பட்டே ஸ்புரத்குதி பரிசுபுட்ட துருகுடுக்கேபி பக்தரே கிருத்தே கிருபா கபடகேசரின் தருஜடிம்ப தத்தஸ்தனா சரோஜ சதிருஷா திருஷா வெதிவிஷிஜதே வெஜதே. இது காமாசிகாஷ்டகத்துல சுவாமி தேசிகன் அனுபவிச்ச மாதிரி ஸ்தம்பத்திலேருந்து பிழந்துண்டு நரசிம்மாவதாரம் பண்ண பிரபு அவசியம் ஏற்பட்டா இப்ப என்னை ரட்சிப்பதற்காக இந்த துரும்பிலேருந்தும் ஆவிர்பவிப்பன் என்று திருணமந்திரதக்ருத்வா. என்னுடைய அவயவங்களை பார்க்குற போது கண் எடுக்க முடியுதேன்னு சொன்னீங்க. என்ன பண்ணார் தெரியுமா? அந்த வாமனாவதார காலத்தில், இது பாகவதத்துலேயோ நாராயணத்துலேயோ கிடையாது, ஆனால் ஆழ்வார் சொல்லியிருக்கார், ஒரு பாஷத்தில் சொல்லியிருக்கார், தானம் கொடுத்தே தீர்வேங்கிறான் மகாபதி. நான் என்னுடைய வார்த்தையை மீறி இவன் கொடுக்குறானேன்னு வேகம் கொடுக்காதேங்கிறார் சுக்கராச்சாரியா. அந்த வேகத்தில் என்ன பண்ணாரா, ஒரு வண்டு ரூபத்தில் போய் உள்ள உட்காந்துட்டார், கிண்டி மூக்கில் போய் உட்காந்துட்டாருன்னு சரித்திரம் வேற புராணங்கள்ட்ட இருக்கு. பாகவதத்தில் இல்லையே தவிர ஜலம் விழமாட்டேங்கிறது. ஜலம் விழுந்தாதான் தானம் சாத்குண்யமாகும். தன்னுடைய பவித்திரத்துடைய நுனி, பவித்திரம் வந்து தர்பையால் செய்யப்பட்டிருந்தானே, அந்த பவித்திரத்துடைய நுனியால் கிண்டி மூக்கு அப்படி கலறி விட்டாராம் சுவாமி. அதனால சுக்கராச்சாரியருக்கு ஒரு கண்ணு போயிடுதுன்னு சொல்லுவா. இதை எப்படி நாம் நம்புறது? ஒரு பவித்திரம் பண்ணால் சரி, கண்ணில் ஏதோ குத்தி கொடுத்து அன்ஈஸியாக இருக்கலாம், அப்புறம் ஏதோ ட்ரீட்மெண்ட் பண்ணால் சரி, கண்ணே போயிடுச்சுங்கிறாளே. கண்ணே போகுமா? ஒரு ஒரு பவித்திரத்தில் இருக்கக்கூடிய நுனி பாகம் மெதிஷாக ஒன்று பட்டு கண் பார்வை போயிடுமா? நாள் ஆழ்வார் வந்து சொன்னார், அது வெறும் பவித்திரம் இல்லை, வெறும் தர்பை இல்லை. அந்த தர்பையுடைய நுனியில், பவித்திரத்துடைய நுனியில் சுதர்சன சக்கரம், சக்கரத்தாழ்வார் போய் உட்கார்ந்துட்டார், அதனால்தான் கண் பேடுத்துங்கிற மாதிரி. கண் பேடுத்துங்கிறது டைரக்டா கண்ணை கலர்னார்னு இருக்கு. அந்த பாசுரத்தில் நேரடியாக போயிட்டு கண் போயிடுச்சா இல்லையான்னு ஒன்றும் சொல்லலை, கண்ணை கலர்னார்னு இருக்கு. மிக்க பெரும் புகழ் மாவதிவேவியில் தக்கது இது அன்று என்று தானம் விளக்கிய சுக்கரங்கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோஹோ அச்சோஹோ சங்கமிடம்தானே அச்சோஹோ அச்சோ. இப்படி ஆழ்வார் பாசுரம் ஒன்று இருக்கு, நாலாயிரத்துல ஒன்றும். அது மாதிரி ஒரு காரியத்தை முடிச்சுக்கணுங்கிறதுக்காக பவித்திரத்துடைய அக்ரபாகம் ஒரு துரும்பையே உபயோகப்படுத்தி கண்ணே வாங்கும்படியா செஞ்ச பிரபு. நீ எந்த தப்பான பார்வையோடு என்னை பார்த்தியோ, அப்படி பார்த்த உன் கண்ணை இந்த துரும்பே வாங்கிடும்டா. சுக்கராச்சாரியருடைய கண்ணை வாங்கின மாதிரி உன் கண்ணை வாங்கிடும் இந்த துரும்பு என்று திருணமந்திரதக்ருத்வா. இப்படி பலவாறு வியாக்கியானங்கள்.
இந்த வியாக்கியானங்கள் எல்லாம் ராவணன் சீதையை பார்த்து தகாத முறையில் பேசினான்ங்கிற அடிப்படையில் தானே இந்த வியாக்கியானங்கள்லாம் ஒட்டும். நேத்திக்கு என்ன பண்ணோம், பரதேவதிகா பார்த்து ஆராதிக்கிறதுக்காக கொண்டு வந்தான் ராவணன்னு ஒரு தீசு டெவலப் பண்ணி சில ஸ்லோகங்களுக்கு விசேஷார்த்தங்கள்லாம் பார்த்தோம். போனோம் அம்பாளா பார்த்து ஆராதிக்கிறதுக்காக கொண்டு வந்தான்னா இந்த துரும்ப கிண்டி போடுறதுக்கு என்ன தாத்பரியம்? இந்த துரும்ப பாரு, துரும்ப பார்த்து மனசுல ஒன்றும் தப்பான எண்ணம் வரல. இந்த துரும்ப பார்க்கறது மனசுல எப்படி தப்பான விகாரம் எதுவும் வராமல் இருக்கோ அந்த மாதிரி ஒரு இடம் பெண்ணுடைய முகத்தை பார்த்து எந்த விதமான தப்பான எண்ணமும் மனசுல வராமல் இருந்தாவா உனக்கு வாஸ்தவத்திலேயே அம்பாளுடைய அனுகிரகம் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். என்னை கொண்டு வந்து வச்சதுனால அம்பாளுடைய அனுகிரகம் இல்லை, அம்பாள் அனுகிரகத்துக்கு அம்பாளை நேரம் கொண்டு வரணும்னு விஷயம் இல்லை, அம்பாள் அனுகிரகம் கிடைச்சிருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனால் மூக்கர் சொன்னார் பஞ்சசதியில ஆரியாசரகத்தில் ஒரு ஸ்லோகம், இது பெரியவாளுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம், நிறைய பல இடங்கள்ல கோட் பண்ணிருக்கா பெரியவா, ரொம்ப ஆச்சரியப்பட்டார். ஆச்சரியத்துல சிவசிவா சிவசிவான்னு சொல்லுவா, சிவசிவா இது ஆச்சரியமா இருக்கே, மூணு ஜோடி விஷயங்களும் ஒரே மாதிரி பார்க்கிறா. அம்பாளுடைய கடாட்சத்துக்கு பாத்திரமான சில மகனீயர்கள் மித்திரனையும் சத்ருவையும் ஒன்னா பார்க்கிறா, முதல்ல வீடையும் காடையும் ஒன்னா பார்க்கிறா, சத்ருவையும் மித்திரனையும் ஒன்னா பார்க்கிறா, ஒரு களிமண் உருண்டியும் ஒரு இளம் பெண்ணுடைய முகத்தையும் ஒன்னா பார்க்கிறா. அதாவது காடையும் வீடையும் ஒன்னா பார்க்கறான்னா பயத்தை ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம். காடை நினைச்சா பயமா இருக்கு, நம்ம வீட்டில் நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, பயத்தை ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம். அமித்திரனா இருக்கக்கூடிய விரோதியையும் மித்திரனையும் ஒன்னா பார்க்கறானா கோபத்தை ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம். நமக்கு வேண்டிவா யாராவது தப்பு பண்ணிவிட்டா கோபம் வரலையே, வேண்டாதவன் அந்த மாதிரி ஒரு கடுமையான காரியத்தை பண்ண வேண்டாம், சாதாரணமா ஒரு காரியம் பண்ணா கூட அதில் குத்தம் கண்டுபிடிக்கலாமா நினைக்கலாம், வேண்டாதவன் நடந்துட்டா. அதனால சத்ருவையும் மித்திரனையும் ஒன்னா பாவிக்கிறான்னா கோபத்தை ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம். களிமண் உருண்டைய பார்த்து ஒரு மனசுல யாருக்குமே அஜிடேஷன் வரல, அந்த மாதிரி ஒரு இடம் ஸ்திரீயுடைய முகத்தை பார்த்து எந்த விதமான தப்பான எண்ணமும் மனசுல வராமல் இருந்தா காமத்தை ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம். இந்த மூணையும் ஜெயிச்சதுனால்தான் அம்பாள் கடாட்சிச்சிருக்காள்னு தெரிஞ்சுக்கணுமே தவிர நாம நினைக்கிற மாதிரி வீடு வாசல் பங்களா காரு வசதி செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் இருந்ததுனால சாதாரணமாக அம்பாள் அனுகிரகம் பண்ணிட்டான்னு நாம சொல்றோம். இது அம்பாள் அனுகிரகத்துக்கு அடையாளமாக எங்கேயுமே சொல்லலை. இந்த மாதிரி காமக்ரோதங்களையும் பயத்தையும் ஜெயிச்சாதான் அம்பாள் கடாட்சிச்சிருக்காள்னு அர்த்தம். சிவ சிவ பஷ்யந்தி சமம் ஸ்ரீ காமாட்சி கடாட்சிதாக புருஷாக விபினம் பவனம் அமித்ரம் மித்ரம் லோஷ்டஞ்ச யுவதி பிம்போஷ்டம். இந்த துரும்ப கிள்ளி போட்டாள்னு வால்மீகி சொன்னார். கம்பர் சொல்ற போது நீ துரும்ப போல துச்சமானவன் என்று பேசினாள்னு இருக்கு பாட்டு இருக்கு. மல்லடு திரடோள் வஞ்சன மனம் பிரிதாகும் வண்ணம் கல்லோடும் தொடர்ந்த நெஞ்சம் கோகோ கற்பின் மேல் கடன் கண்டதுண்டோகோ இல்லோடும் தொடர்ந்த மாதற்கு ஏவனகே வல்லவியே சொல்லிது தெரிய கேட்டீ துரும்பனக்கனன்று சொன்னாள். ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு கற்பை விட இனிமே ஒரு பெரிய ரட்சகர் ஒண்ணு உண்டா, அதனாலதான் ஒரு பழமொழி வந்தது மனங்காவலா மதுள் காவலா அப்படின்னு ஒரு பழமொழி வந்தது. கல்லொடும் தொடர்ந்த நெஞ்சம் கற்பின் மேல் கண்டதுண்டோ இல்லொடும் தொடர்ந்த ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு கற்புதாண்டா பெரிய ரக்ஷ இல்லொடும் தொடர்ந்த மாதற்கு எய்வனே வல்லமைய சொல்லிது தெரிய கேட்டிகி துரும்பனக்க நன்றி சொன்னாள். நீ துரும்ப துரும்புக்கு சமமா இருக்கக்கூடிய துச்சமா இருக்கக்கூடியவன் சொல்லிட்டு மேல தொடர்ந்து உபதேசம் பண்ற. திருநமந்தரத கிருத்வா பிரத்யுவாச சுசிஸ்மிதாம் நிவர்த்த ஜமனுமத்தா ஸ்வஜனே கிரியதாம் மனஹா. மனச திருப்பு நாளா, நீ மனசை எங்கிட்ட வச்சிருக்கக்கூடிய மனசை திருப்பிடு. அப்படி எங்கிட்ட வச்சிருக்கக்கூடிய எண்ணத்தை நீ திருப்பலைன்னா
உன் பந்துக்கள் கரந்தூஷணம் திருஷிரசுக்கு என்ன கதி ஏற்படுது நினைச்சு பாரு, அந்த கதி தான் உனக்கு காத்துன்னு இருக்கு. ஸ்வஜனே கிரியதாம் மனஹா. எங்க பெரியவா இப்படி அர்த்தம் சொல்லுவா, இதுக்கு மனஹான்னு ஒரு அரை ஸ்லோகத்துக்குள்ள ரெண்டு முறை வந்துடுத்து. நிவர்த்தக மனோமத்தகா முதல் முறை, ஸ்வஜனே கிரியதாம் மனஹா ரெண்டாவது முறை. இப்படி அரை ஸ்லோகத்துக்குள்ள ஒரு வார்த்தையை ரிப்பீட் பண்ண மாட்டா, மகாகவிகளா இருக்கிறவா ரிப்பீட் பண்ண மாட்டா. ரிப்பீட் பண்ணா ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. மனஹா அப்படின்னா மனசுன்னு ஒரு இடத்துல அர்த்தம் பண்ணு, இன்னொரு இடத்துல மனசை திருப்பி போடு, ஒரு இடத்துல மனசை திருப்புன்னு அர்த்தம், ஒரு இடத்துல மனசுங்கிற அக்ஷரத்தை அந்த பதத்தில் இருக்கக்கூடிய அக்ஷரங்களை திருப்பி போடுன்னு அர்த்தம். மனஹாங்கிற பதத்தை திருப்பி போட்டால் என்ன ஆகும், நமஹான்னு மாறும். அதனால நமஸ்காரம் பண்ண வேண்டிய பரதெய்வம் தான். எங்கிட்ட போய் மனசை செலுத்தி போக வஸ்துவா நினைக்காதே. நிவர்த்தய மனோமத்தா ஸ்வஜனே கிரியதாம் மனஹா சாது தர்மம் அவேக்ஷஸ்வ சாது சாது வ்ரதஞ்ச வ்ரதஞ்சராம் யதா தவ ததான்யேஷாம் தாஹாரக்ஷ்யா நிஷாச்சராம். சாதுக்களுடைய தர்மத்தினை அனுஷ்டானம் பண்ண வேண்டாமா? உன்னுடைய பத்னியிடத்துல உன் தாயார், உன் சகோதரி, உன்னுடைய பெண்ணிடத்துல யாராவது தப்பா நடக்கணும் நினைச்சா உனக்கு பொறுத்துன்னு இருக்க முடியுமா? ரத்தம் கொதிக்காதா? அந்த மாதிரிதான் ஒவ்வொரு ஸ்திரீயும் யாரோ ஒருவனுக்கு தாயார், யாரோ ஒருவனுக்கு சகோதரி, யாரோ ஒருவனுக்கு மனைவி, யாரோ ஒருவனுக்கு பெண். அதனால ஆத்மான உபமம் கிருத்வா ஸ்வேஷுதாரேஷு ரம்யதாம். உன்னுடைய பத்னி, உன் சகோதரி, உன் தாயார்னு நினைச்சேனா எந்த ஸ்திரீடத்துலையும் தப்பான எண்ணமே வராது. ஆத்மான உபமம் கிருத்வா ஸ்வேஷுதாரேஷு ரம்யதாம். எவன் ஒருத்தன் தன் தர்மபத்னி இடத்துல திருப்தி அடையாமல் மாற்றான் மனைவி இடத்துல போய் மோகம் அடைகிறானோ அவனை என்ன பண்ணும் தெரியுமா? இந்த இந்திரியங்கள் கட்டுப்பாடுக்கு அடங்காத இந்திரியமே அவனை பாழுங்கணத்துல கொண்டு போய் தள்ளிடும்டா, குழியில போய் இறக்கிடும்டா. அதுஷ்டம் ஸ்வேஷுதாரேஷு சபதம் சரிதேந்திரியம் நயந்தி நிகிருதி பிரஜம் பரதாரபராபவம். விவேக சூடாமல் ஆச்சாரியாள் ஒரு ஸ்லோகம் சொன்னார், ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். இயற்கையிலேருந்து ஒரு அஞ்சு திருஷ்டாந்தங்கள் கொடுத்தார். மீனை பிடிக்கிறதுக்காக ஒரு செம்படவன் போறான். தூண்டில் நுனியில ஏதாவது ஒரு சின்ன ஒரு மாம்ச துண்டத்தையோ ஒரு புழுவையோ ஏதாவது ஒண்ணு வைக்கிறான். ஜலத்துக்கடியில் நீஞ்சின் இருக்கக்கூடிய இந்த மீனானது பேசாம நீஞ்ச மாதிரியே நீஞ்சுட்டே இருந்தா அதுக்கு சமம் வராது. இந்த தூண்டில் நுனியில இருக்கக்கூடிய மாம்ச துண்டத்தை பார்த்த உடனே அதை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு வாய வைக்கிறது. இது வேற ஒருத்தனுக்கு ஆகாரமா போய் முடிஞ்சுடுத்து, உயிருக்கே ஆபத்து வந்துடுத்து. நாக்கு அடக்காம போனதுனால மீனுக்கு நாக்கானது ஞானேந்திரியமா மாத்திரம்தான் இருக்கு. நமக்கு ஞானேந்திரியம் கர்மேந்திரியம் ரெண்டாம் இருக்கு. கீழே ஒரு நாள் சொன்னேன், ஞானேந்திரியம்ங்கிறது ருச்சியை காட்டி கொடுக்குற போது ஞானேந்திரியம், பேசுற போது கர்மேந்திரியம். அதனால மீனா இருந்தா நாக்கை மாத்திரம் அடைக்கினா போறோம், ஆகாரத்துல மாத்திரம் அடைக்கினா போறோம். நாம ஆகாரத்திலையும் அடக்கணும், விவகாரத்திலையும் அடக்கணும். ஆகாரத்துல அடைக்கினா உடம்புக்கு வியாதி இல்லை, விவகாரத்தை அடைக்கினா மனசுக்கு கிளேசம் இல்லை, மனசுக்கு ஆதி இல்லை. மனசுக்கு வரக்கூடிய கிளேசத்துக்கு தான் ஆதின்னு பேரு. மீன் வந்து நாக்கு கடுமையா போனதுனால உயிர் இழக்கிறது. மானை பிடிக்கிறதுக்காக வேடம் நின்று பண்ணுவோம் காட்டுல. ஆமா, கிராமிய கீதத்தை பாடுவான். அந்த கிராமிய கீதத்துல அப்படியே சொக்கி போய் நிக்கிற பொழுது வலையில போட்டு பிடிச்சு கொண்டு வந்துடுவோம் அந்த மானை. காதுக்கு அடிமையா போனதுனால உயிரிழக்கக்கூடியது மான். கிராமிய கீதம்னா என்னன்னு சொல்லணும். கிராமிய கீதம்னா சங்கீதம் எதுவா இருந்தாலும் நம்மளை எலவேட் பண்ணணும், பகவான்கிட்ட கிட்டக்க அழிச்சுன்னு போகணும், மனசை சுத்தப்படுத்தணும், சாந்தப்படுத்தணும். அதுதான் வாஸ்தவத்திலேயே சங்கீதம். அதனால்தான் நம்முடைய கர்நாடக சங்கீத பரம்பரையில பார்த்தீங்கன்னா there is no such thing as secular music at all. All music is spiritual. அதனால ஒண்ணு பகவான் அட்ரஸ் பண்ணி இருக்கும் கீர்த்தனைகள் இல்ல, சில கீர்த்தனைகள் மனசை பார்த்து நீ பகவான பஜிக்கணும்னு. பஞ்சரத்னத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆரபியில் இருக்கக்கூடிய பஞ்சரத்னம், பஞ்சரத்னம் சொல்லப்படாது, ஆரபியில் இருக்கக்கூடிய ரத்னம் அஞ்சையும் சேர்த்தாதான் பஞ்சரத்னம்னு சொல்லலாம். இது பெரியவா எடுத்து சொன்னா, ஒரு பெரிய சங்கீத வித்வான் பேர் போது
பஞ்சரத்னம்னு பாடின்னு இருக்கியே அதில் ஒரு ரத்னத்தை பாடேன் அப்படின்னு தெளிவாக பாட சொன்னான். பஞ்சரத்னத்தில் ஒரு ரத்னத்தை பாட சொன்னான். இந்த ஆரபியில் வந்து சாதிஞ்சனே ஓ மனசான்னு இருக்கு. மனசை பார்த்து சொன்ன கீர்த்தனது. அதனால எல்லாமே ஸ்பிரிச்சுவல் தான். மியூசிக் செக்யுலர் மியூசிக்ங்கிறதே நம்மளுடைய ட்ரெடிஷன்லேயே கிடையாது. மனசை சாந்தப்படுத்தணும். அப்படி சாந்தப்படுத்தாமல் எனி மியூசிக் விச் பேண்டர்ஸ் டு தி பேசல் இன்ஸ்டிங்ஸ் ஆஃப் மேன், எனிதிங் விச் டிட்டினேட்ஸ் தி சென்சஸ், அதெல்லாம் கிராமிய கீதம்னு பேர். இன்னைக்கு பெரும்பாலான கீதங்கள்லாம் அப்படிதான் கிராமிய கீதமாக தான் இருக்கும். அந்த கிராமிய கீதத்தில் போய் மெய்மறந்து இருக்கிற போது வலையை போட்டு பிடிச்சி கொண்டு வந்துடுறான் இந்த மானை. காதுக்கு அடிமையாக போய் உயிரிழக்க கொடுது மான். அதே மாதிரி விளக்கு பூச்சின்னு ஒன்று உண்டு. சாயங்காலம் விளக்கை போட்ட உடனே சுவிட்ச் ஆன் பண்ண உடனே ஒரு 200-300 பூச்சி ஈஷல் அது மாட்டில் சுற்றிகிட்டே இருக்கும் அந்த விளக்கை. அப்புறம் அந்த லைட்டை சுற்றி கீழே விழுந்துடும். அரை மணி நேரத்தில் கீழே விழுந்து ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் கழிச்சு பார்த்துக்கலன்னா ஒரு அடியாக 200-300 பூச்சி உடைய சரீரம் தான் கீழே இருக்கும். அதுக்கு ஆயுஷ்காலமே அந்த 1/2 மணி நேரம் 3/4 மணி நேரம் தான். கண்ணுக்கு பிரகாசமாக இருக்கக்கூடிய விளக்கை பார்த்த உடனே அதனால் கவரப்பட்டு உயிரிழக்க கொடுது. கண்ணுக்கு அடிமையாக போய் உயிரிழக்க கொடுது விளக்கு பூச்சி. பிருங்கம் பிருங்கம்னு சொல்கிறது தேன்மண்டு. இந்த தேன்மண்டு என்ன பண்ணும், தேனுக்காக அலைகிறது. தேனை சேகரிக்கணும்னு நினச்சிருந்து தாமரை, அந்த தாமரையில் இருக்கக்கூடிய தேனை கிரிக்கணும்னு உள்ளே போயிடுத்து. இது போகிற போதே அஸ்தமனத்துக்கு 10 நிமிஷம் முன்னாடி தான் போயிருக்கு. அஸ்தமனமான உடனே டக்குன்னு மூடி கொடுத்து இந்த தாமரை. மறுநாள் காலத்தார சூரியோதயத்தில் தான் மறுபடியும் மலரும். 12 மணி நேரம் உள்ளே மூச்சு விடுறதுக்கு அதுக்கு காற்று கிடையாது. அதனால் உள்ளே இருந்தே உயிரிழக்கக்கூடுது. மூக்குக்கு அடிமையாக போய் உயிரிழக்கக்கூடுது தேன் வண்டு பிருங்கம்னு சொல்லக்கூடியது. யானையை பார்த்தேன்னா யானையை பிடிக்கக்கூடிய கேரளா மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் யானை எப்படி பிடிக்கிறான்னு பார்த்தேன்னா பெரிய குழி வெட்டுவன் காட்டில். யானை வரக்கூடிய பாதையில் பெரிய குழியை வெட்டுவன். அந்த குழி கீழே போக போக குறுகலாக போகும். மேலே இலைகள் சிறகுகள்லாம் போட்டு மறைச்சி வச்சுடுவான். வெளியிலேருந்து பார்த்தா இது குழின்னு தெரியாது. இட் இஸ் எஃபெக்டிவ்லி கமோஃப்ராஜ்ட். அந்த மதம் பிடித்த ஸ்தித்தியில் யானை வரும்போது இலை மேலே மனுஷன் காலை வச்சாலே உள்ளே விழுந்துருவோம். யானை காலை வச்சா என்ன ஆகும், உள்ளே விழுந்துடும். உள்ளே விழுந்தால் கீழே போக போக குறுகலாக இருக்கணும். உள்ளே போய் சிக்கிக்கிறது, ஃப்ரீ மூமெண்ட் கிடையாது, சிக்கின்னு கொடுத்து 7-8 நாளைக்கு ஒரு பய திரும்பி பார்க்க மாட்டான். 8வது நாள் அன்னைக்கு ஒரு 20-30 பேராக கோஷ்டியாக வருவாள். கூர்மையான ஆயுதங்கள்லாம் வச்சுருக்கா, ஈட்டி சூலம் முதலிய ஆயுதங்கள்லாம் இருக்கும். இரும்பு சங்கிலி இருக்கும், தீப்பந்தம் இருக்கும். இந்த குழிக்கு வெளியில் குழி நுனியில் நின்றுண்டு தோமரம் அங்குஷத்தால், தோமர அங்குஷம் ஏன் சொல்கிறேன்னா வால்மீகி சொல்லிருக்காரு. அயோத்தியா காண்டத்தில் தோமராங்குஷ பீடிதகான்னு இருக்கு ஸ்லோகம். தோமரம் அங்குஷம் முதலிய ஆயுதங்களால் அப்படி 2-3 இன்ச்சுக்கு தோலை தாண்டி மர்மத்தில் போய் தைக்கும்படியாக குத்துவனாம். குத்துற பொழுது ரத்தம் பீரிட்டு அடிக்கிறது. 3 விதமாக சிரமம் இதுக்கு. குழியில் மாட்டின்னுட்டோமேன்னு வேதனை. ஒரு வாரமாக சாப்பாடு இல்லை, தீர்த்தபானம் இல்லை, அது வேற ஒரே அடியாக பலகீனமாக இருக்குது. இப்போ ஆயுதம் வந்து மார்பை தைச்சு ரத்தம் பீரிட்டு அடிக்கிற போது அந்த வலி, அதனால் ஏற்படக்கூடிய வேதனை வேற. இவ்வளவு சிரமத்துக்கு நடுவில் பழகி இருக்கக்கூடிய ஒரு பெண் யானை குங்கின்னு சொல்லுவாள். அந்த பழகி இருக்கக்கூடிய யானையை கொண்டு வந்திருப்பன். அந்த யானையுடைய சாமிப்பத்தில் அந்த பெண் யானையோடு சேர்ந்து ரமிக்கணுங்கிற எண்ணம் மாத்திரம் இன்ஸ்டிங்டிவாக இருக்கு. தோலால் அனுபவிக்கக்கூடிய அல்ப சுகத்துக்காக ஆசைப்பட்டு தன்னுடைய தந்த நண்டியும் கீழே போய் சொருகும். தும்பிக்கையை மேலே தூக்கி வச்சு ஹோனு சத்தம் போட்டு அலருமா. இந்த அலறலுக்கு என்ன அர்த்தம்னு இந்த யானைப்பாகனை போய் கேட்டால் சொல்லுவேன், இனிமே என்னை இன்சு பண்ணாதே, வெளியில் எடுத்துடு, நீ சொல்கிற வேலைகள்லாம் செய்கிறேன், உனக்கு அடிமை அப்படின்னு அர்த்தமாக வந்த அலறலுக்கு. அப்படி தான் மாட்டின்டையால தான் கோவிலிருந்து அது நீங்கள் ரூபாய் ஏதாவது கொடுத்தேன்னா தான் தும்பிக்கையை தலையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணும். ரூபா இல்லைன்னா அது ஒன்றும் ஆசீர்வாதம் பண்ணாது. அது வந்து இட் இஸ் நாட் அன் இன்ட்ரின்சிக் குவாலிட்டி ஆஃப் தி எலிஃபண்ட். மனுஷனை தவிர வேற எந்த இனத்துக்கும் பணத்துடைய அருமை என்னன்னு தெரியாது. மனுஷனுக்கும் சின்ன குழந்தைக்கு தெரியுமோ, ஒரு மாதம் குழந்தை ஏதோ பார்க்கறதுக்காக போனோம், அவற்றில் குழந்தை பிறந்திருக்காங்க, கையில் ஏதோ 50 ரூபா 100 ரூபா ஏதோ கொடுத்தோன்னாக்க அது கிழிக்க போயிடும். அம்மாவுக்கு தான் ரொம்ப கவலை. இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். இது இந்த குழந்தைக்கு 100 ரூபாய்க்கு என்ன பர்ச்சேசிங் பவர் இருக்குன்னு தெரியாது. பழம் வாங்கி சாப்பிடலாமா, சாக்லேட் சாப்பிடலாமா, அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஒரு மாதம் குழந்தைக்கு என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது.
இவர் போற பொழுது அழுதுன்னு இருக்கு அந்த குழந்தை. ஏதோ ரூபாய் கொடுத்தா ரூபாய் வாங்கிட்ட உடனே அழுக டக்கு நின்று போயிடுச்சு. அம்மா காரிக்கு கவலை, இந்த 100 ரூபாய் கிழிச்சுட போறதே குழந்தைன்னு சொல்லி. 1 மாசம் குழந்தை அது பிஞ்சா இருக்கு, அந்த விரல் கை கொஞ்சம் நம்ம கை கொஞ்சம் லேசா படாம கொஞ்சம் அழுத்தி விட்டுட்டா கன்னி போயிடுவோம் அப்படின்னு பயமா இருக்கும். அந்த குழந்தையுடைய விரல்லேருந்து விரல் இடுக்குலேருந்து அந்த நோட்டை எக்ஸ்ட்ரிகேட் பண்ணுறதுக்குள்ள ஒம்பாடு எம்பாடு விட்டு போயிடுறது, கொடுக்க மாட்டேங்கிறோம். அந்நிலேருந்து அப்பா அம்மாவுக்கு பணம் கொடுக்கறது இல்லை, 1 மாசத்துலேருந்து ஆரம்பிச்சு கொடுக்கறது இல்லை. இவனுக்கு எதுக்காக இந்த அழுகை எப்படி நின்னுது? இது மாயவன் சாஸ்திரவாள் சொல்லுவா, அழுகை ஏன் நின்னுது? ரூபாயை கையில கொடுத்த உடனே ஏன் அழுகு நின்னுதுன்னா அவனுக்கு தெரியாது. 1 மாசம் குழந்தைக்கு என்ன தெரியும்? இதை வச்சு இந்த ரூபாய்க்கு என்ன வேல்யூ என்ன தெரியும்? ஏன் அழுகு நின்னுனால், எத்தனையோ ஜென்மாக்களா இந்த பணத்தை கையில கையாண்டு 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 பணத்துல ஒரு அபிமானம் வந்திருக்கு. அந்த ஜென்மாந்திரத்திலேருந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய வாசனைன்னு தெரிஞ்சுக்கணும். பூர்வ ஜென்மா ஒண்ணு உண்டுங்கிறதுக்கு இதுவே பிரமாணம். இந்த பிரமாணத்தாலேயே பூர்வ ஜென்மா ஒண்ணு இருக்கணும். அதனால தான் ரூபாயை பார்த்த உடனே ரூபாயை கையில வாங்கின்ற உடனே அழுக நிற்கிறதுனா, ஜென்மாந்திரம் ஒண்ணு இருக்கு, பூர்வ ஜென்மா ஒண்ணு இருக்குன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அந்த சின்ன குழந்தையுடைய பருவத்தில் நமக்கு பணத்துடைய அருமை தெரியாது. பெரிவாளா போனப்படும் தான் தெரியுது. மிருகங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் அந்த யானை நீ ரூபா கொடுக்கல, ஏதோ ஒரு காயின் கொடுக்கலன்னா தலையில தும்பிக்கை வைக்க மாட்டேங்கிறது. இவன் பணத்துக்கு அடிமையாக போய் கெட்டது போறாதுன்னு மிருகத்தையும் கமர்ஷியலைஸ் பண்ணி விட்டுட்டான். அந்த மகவத்து ட்ரெயின் பண்ணுறவன் அவனுக்கு அதான் சம்பாத்தியம். அந்த ரூபா ஒன்றும் யானையை வச்சுக்க போகிறது, அந்த யானைகிட்டேருந்து இவன் தானே வாங்கிக்க போகிறான். இப்படி மாட்டின் யானை தான் ஒரு பெண் யானையுடைய ஸ்பர்ஷ சுகத்துக்காக அல்ப சுகத்துக்காக ஆசைப்பட்டு தன்னுடைய சக்தியில 1/1000 கூட இல்லாத ஒரு மனுஷனுக்கு ஜென்மா முழுக்க அடிமையாக இருந்து வேலை செய்யும்படியான ஒரு கதிக்கு வந்திருக்குன்னா இந்த ஸ்பர்ஷ சுகத்துக்கு ஆசைப்பட்டதுனால வந்த சிரமம். இது ஆச்சாரியால் சொல்லி ஒவ்வொரு பிராணியும் ஒரு இந்திரியத்துக்கு அடிமையாக இருக்கு. அதனால ஒன்று உயிரிழக்கிறது இல்லை, யானை ஒன்று தான் சுவாதந்திரத்தையே இழந்துடுறது, மீதினாலும் உயிரே இழந்துடுறது. இது அடிமைத்தனத்தை ஏற்கிறது யானை. ஒவ்வொரு இந்திரியத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடிய மிருகத்துக்கு உயிரே பெறுறது. 5 இந்திரியங்களுக்கும் ஒரே சமயத்தில் அடிமையாக இருக்கக்கூடிய மனுஷனை பற்றி நான் என்ன சொல்வேன்னு கேட்டாள் ஆச்சாரியா. சப்தாதிபிகி பஞ்சவிரேவ பஞ்ச பஞ்சத்வமாபுகு ஸ்வகுணேன பத்தாக குரங்க மாதங்க பதங்க மீன பிருங்கானரக பஞ்சவிரஞ்சித கிம். இதுல என்ன சுவாரஸ்யம்னா, ரொம்ப வார்த்தையை வச்சு விளையாடி இருக்காள் ஆச்சாரியா. சுகுணேன பத்தாக, குணம் குணம்னா இயல்பா இருக்கக்கூடிய ஒரு தன்மை, கேரக்டரிஸ்டிக் குவாலிட்டியே குணம்னு சொல்றோம். குணம்னா கயறுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. ஒவ்வொரு பிராணியுடைய குணமும் அதை கட்டுப்படுத்தக்கூடிய கயரா போயிடுது. சுகுணேன பத்தாக பஞ்சத்துவமாபு சுகுணேன பத்தாகனு இருக்கு. பஞ்சத்துவம் அப்படின்னு சொன்னாக்க 5 இந்திரியங்களுக்கு அடிமையா போகக்கூடிய தன்மைன்னு ஒரு அர்த்தம். ஆனா கிளாசிக் சான்ஸ்கிரிட்ல இந்த கான்டெக்ஸ்ட் வச்சுருந்தான் இந்த அர்த்தம் சொல்லணும். வெறுமனு பஞ்சத்துவம்னு சொன்னாக்க மரணம்னு அர்த்தம். பஞ்சத்துவம் கதகானா நிதனம் கதகான்னு அர்த்தம். பஞ்சத்துவம்னா உயிரே போயிடுது. 5 இந்திரியங்களுக்கு வசப்பட்ட உடனே, ஏதாவது ஒரு இந்திரியத்துக்கு வசப்பட்ட உடனே உயிர் போயிடுது. 5 இந்திரியங்களுக்கும் அடிமையா இருக்கக்கூடிய மனுஷனை பத்தி என்ன சொல்லுவேன்? அதனால எவன் ஒருத்தன் தன் தர்மபத்னி இடத்துல திருப்தி அடையாமல் மாற்றான் மனைவி இடத்துல மோகம் அடைகிறானோ அவனுக்கு இப்பேற்பட்ட ஒரு பெரிய சிரமம் தாண்டா காத்துட்டு இருக்கு, அழிஞ்சு போயிடுவண்டா. அதுஷ்டம் ஸ்வேஷுதாரேஷு சபதம் சதிதேந்திரியம் நயந்தி நிகிருதி பிரக்யம் பரதாராபராபவம். உனக்கு நல்ல புத்தி எடுத்து சொல்றதுக்கு சாதுக்கள் யாரும் இல்லையோதன் கேத அப்படின்னு கேட்டாள். இகசந்தோனவா, அடுத்த க்ஷணமே கொஞ்சம் மாத்திண்டாளாம். சந்தி இருக்கா, யாரோ ஒத்தன் துஷ்டனா இருக்காங்கிறதுக்காக ஊர் முழுக்க துஷ்டன் சொல்லப்படாது. சாதுக்கள் இருக்கா இருக்கான்னு எப்படி தெரியறதுன்னா, சாதுக்கள் இருக்கிறதுனாலதான் என்னுடைய உயிருக்கோ என் கற்புக்கோ இது மட்டும் ஹானி வராம வந்திருக்கு. அவ வந்து உனக்கு சத்புத்தி எடுத்து சொல்லியிருப்பா. ஆனா உன்னுடைய போராத காலம் அவ சொன்ன நல்ல வார்த்தைகள்லாம் உன் காதல ஏறதே ஆச்சாரத்துக்கு விரோதமான ஒரு பிரவிற்த்தியில ஈடுபட்டு இருக்க. இகசந்தோ நவ சந்தி சதோவானுவர்த்தசே ததாகி விபரீதே புத்திராச்சாரவர்ஜிதா சக்யாலோபயிதும் நாகம் ஐஹிஸ்வர்யேன தனேனவாம் அனன்யாராகவேணாஹம் பாஸ்கரேண பிரபாயத
உன்னுடைய ஐஸ்வர்யத்தையோ உன்னுடைய தனத்தையோ உன்னுடைய பிரபாவத்தையோ காட்டி என்னை வசப்படுத்த முடியும்னு நினைக்காதே. ஒரு நாளும் பண்ண முடியாது, என் ராமனை விட்டு ஒரு நாளும் பிரியாமல் இருக்கக்கூடியவள் தான். எது போல் தெரியுமா, நாள் எப்படி சூரியனை விட்டு பிரப பிரிக்கா பிரியாமல் இருக்குமோ அந்த மாதிரி பாஸ்கரேன பிரபாயதா. இந்த பாஸ்கரேன பிரபாயதாங்கிற திருஷ்டாந்தம் மூணு பேர் வாக்காக மூணு இடத்துல வருது. இங்கே சீத சொன்னாள், பின்னாடி சுந்தரகாணத்துடைய கடைசியில் சுவாமி வாக்காக சொல்ல போகிறாள், நடுவில் திருஜிதா சொப்பனத்திலையும் சொல்ல போகிறாள். ஒத்தர் சொன்னது இன்னொருத்தருக்கு தெரியாது, ஆனால் ஒரே திருஷ்டாந்தம் மூணு பேருடைய வாக்குலையும் வந்து இதுதான் ஆரூடம்னு சொல்லணும். பகவானுடைய சங்கல்பத்தால் அப்படி வந்திருக்கு. அனன்யராகவேணம் பாஸ்கரேண பிரபாயதா. இந்த பாஸ்கரேன பிரபாயதான்னு இருக்கணும். இதை ஆதாரமா வச்சுண்டு ரகுவீர கந்தத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்லோகம் எழுதினார் சுவாமி தேசிகன். அது ஒரு இன்ட்ரடக்ஷன் ஆட்டமா ஒரு ஸ்லோகம். ஜயத்யாஸ்ருத சந்திராசத்வாந்த வித்வம்சனோதய பிரபாவான் சீதையா தேவியா பரமவ்யோம பாஸ்கர. ராமருங்கிற ஒரு சூரியன் ஜெயத்தோட பிரகாசிக்கிறார். சூரியன் ஒருத்தர் இருந்தார்னா அந்த சூரியனுக்கு பிரபை ஒன்று இருக்கணுமே. சூரிய பிரபை எதுன்னா சீதை தான் பிரபை. பிரபாவான் சீதையா தேவியா, இது எந்த இருட்டை போக்கி வைக்கும் இந்த சூரியன்னா ஆசிரித சந்திராசத்வாந்த வித்வம்சனோதய. சூரியன் உதிச்ச உடனே, சூரியன் சாதாரணமாக யாரோ ஒரு விரோதியை ஜெயிக்கணும் அப்படின்னாக்க ரொம்ப நாள் யுத்தம் பண்ணி அப்புறமா ஜெயிக்க வேண்டியிருக்கணும். அந்த மாதிரி சூரியனுக்கு நேர் விரோதி யாருன்னா இருட்டு தான். இந்த இருட்டை பல மணி நேரம் யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியாது. இல்லை, சூரியன் வரான்னு தெரியற போதே இருட்டு பறந்து போயிடுறது, உதய காலத்திலேயே பறந்து போயிடுறது. உதயமான உடனே அப்புறம் இருட்டு இல்லை. அதனால்தான் துவாந்த வித்வம்சனோதயா அப்படின்னு பதம் போட்டேன். துவாந்தம்னா இருட்டு. தன்னை ஆசிரியக்கூடிய பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமம் தான் அந்த இருட்டு. ஆசிரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயா, தன்னை ஆசிரியக்கூடிய பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டமா இருக்கக்கூடிய இருட்டை போக்கி வைக்கக்கூடிய சூரியன். இந்த சூரியன் எந்த ஆகாசத்துல இருக்கான்னால் பரம வியோம பாஸ்கரா. வியோமம்னா ஆகாசம். பரமாத்மஸ்வரூபமா இருக்கக்கூடிய ஆகாசத்துல பிரகாசிக்கிறார் இந்த சூரியன். வேதம் சொன்னதான் அங்க எடுத்து விட்டார் சுவாமி தேசிகன். சத்யம் ஞானம் அனந்தம் பிரம்மா யோ வேத நிகிதம் குஹாயாம் பரமே வியோமன் சோஷ்ணுதே சர்வான் காம அம்சா. பரமே வியோமன் வேதத்துல இருக்கணும். அத பரம வியோம பாஸ்கரா. இவளுக்கும் ஆதாரம் என்னன்னா வால்மீகி சொல்றாள், அனன்யா ராகவேனாகம் பாஸ்கரேண பிரபாயதா. அது மாத்திரமில்ல, என் ராமனுக்கு மாத்திரம் போக்கியமா இருக்கக்கூடியவள் நான். அகமௌபயிகி பார்யா தஸ்யைவ வசுதா பதேகே விரதஸ்நாதஸ்ய விப்ரஸ்ய வித்யேவ விதிதாத்மனஹ. என் ராமனுக்கு மாத்திரம் பத்னியா இருக்கக்கூடியவள் நான். எது போல தெரியுமா, நல்ல விரதங்கள் அனுஷ்டானம் பண்ணி. சாதாரணமாக விரதத்துடைய ஆரம்பத்தில் ஒரு ஸ்நானம் பண்ணோம், விரதத்துடைய பூர்த்தியில் ஒரு ஸ்நானம் உண்டு. அதனால்தான் வனவாசம்ங்கிற விரதத்துடைய ஆரம்பத்துக்கு முன்னாடி எந்தெந்த கடங்களில் பட்டாபிஷேகம் பண்ணதுக்காக தீர்த்தம் கொண்டு வச்சாலோ அந்த தீர்த்தத்தானே விரதஸ்தானம் இருக்கட்டும்னு ஒரு ஸ்லோகம் சொன்னார்னு இருக்கு அயோத்தியா காண்டத்தில். அடுத்த வார்த்தையை மாற்றினுட்டேன். இது ராஜாங்கத்தில் இருக்கக்கூடிய சேவகாலெலாம் கொண்டிருக்கா, அந்த தீர்த்தத்தை நாம் உபயோகப்படுத்தப்படாது காட்டுக்கு போகிறதுக்கு. விரதஸ்நானத்துக்கு நாம் சுயமாக தீர்த்தம் எடுத்து ஸ்நானம் பண்ணோம்னுட்டேன். அப்புறம் பூர்த்தியில் வனவாசம் முடிஞ்சு வந்த உடனே ஜடாசோதனமான உடனே சுவாமி ஜடாசோதனம் இந்த க்ஷவரம் பண்ணிண்டாலே ஸ்நானம் பண்ண போனோம். அதனால ஜடாசோதனம்ங்கிறது சோதனம்னா சுத்தம் பண்ணுறதுன்னு அர்த்தம். ஜடையை சுத்தம் பண்ணுறது க்ஷவரம் பண்ணிண்டான்னு சொன்னால் அவ்வளவு கௌரவமாக இந்த வார்த்தை தான் ஜடாசோதனம்னு சொல்கிறது. ஜடாசோதனம் பண்ண உடனே மங்கள ஸ்நானம் பண்ணி புது வஸ்திரங்கள்லாம் உடுத்தின் பிரகாசிச்சாள்னு பட்டாபிஷேகத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்கு. அதனால விரதத்துடைய ஆரம்பத்திலையும் ஸ்நானம், விரதத்துடைய பூர்த்தியிலையும் ஸ்நானம். அப்படி விரதஸ்நானமாக இருந்தாலும் விரதஸ்நாதஸ்ய விப்ரஸ்யன்னு இருக்கு. இல்லை
ஸ்நானத்தையே ஒரு காலத்தால் காலத்தில் ஸ்நானம் பண்ணதே ஒரு விரதமாக வச்சுன்னு விட்டார். அப்படி வச்சுருந்த வாழ்க்கை என்ன ஆகும்னா, வெடிகாலத்தால் ஏந்து உதயத்துக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணி காயத்ரியை பண்ணி விட்டான்னா அவனுக்கு ஆரோக்கியத்துக்கு குறைவே வராது. அவன் இது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். நாம் எதுக்கெல்லாமோ எங்கேயோ ஒரு பெரிய டாக்டர் சொன்னார், 50 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுற டாக்டர் சொன்னார், என்னெல்லாமோ வைட்டமின் டி அப்படின்னு சொல்லி அதுக்கு மாத்திரையெல்லாம் சாப்பிட்றா, சூரியனை பார்த்து கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்கோ சரியாக போயிடும்னுட்டார். சூரியன் சன்லைட் தான் டைரக்ட் சோர்ஸ், விட்டமின் டிக்கு டைரக்ட் சோர்ஸ் சன்லைட் தான். நமக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுத்தது, சூரியனை பார்த்துட்டு காலத்தாலும் ஜெபம் பண்ணால் மாத்தியானிகத்தையும் ஜெபம் பண்ணிவிட்டா வேணுங்கிற அடிக்குவேட் வைட்டமின் டி வந்துடும். அதுக்கு மேலே நீ அதிகமாக தேவையில்லை. இதெல்லாம் விட்டுவிட்டு காசு கொடுத்து வாங்கி மாத்திரையாக வாயில் போட்டுருக்கோம். நீ சந்தியானம் ஒழுங்காக பண்ணாலே ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வடிகாலத்தால் எந்த ஸ்நானம் பண்ணி சந்தியானம் பண்ணக்கூடியவனுக்கு வித்தைக்காக ரொம்ப பாடுபட வேண்டாம். அந்த வித்தையானது தானாக ஒரு முறை பார்த்தா அப்படி டக்குன்னு உள்ளே வந்துடும். கிரகிச்சுடலாம், ஏகசந்த கிராகின்னு சொல்லுவா. பார்த்தா ஒரு முறை கேட்டால் அது அப்படியே உள்ள கிரகிச்சிடும். விரதஸ்நாதஸ்ய விப்ரஸ்ய வித்யேவ விதிதாத்மனஹா. விதிதாத்மனஹான்னு ஒரு பதம் இருக்கு. விதிதாத்மான்னு சொன்னால் விதிதா விதிதகா ஆத்மா ஏனசகா விதிதாத்மா. ஆத்மாவை தெரிஞ்சின்றவன் அர்த்தம். ஆத்மாவை தெரிஞ்சின்றவனுக்கு எல்லா விஷயங்களும் எப்படி தானா அந்த வித்தை வந்து சேர்ந்துடுமோ அந்த மாதிரி என் பிரபு ராமன்ட்ட போய் சேர்ந்தவள்னாம். அகமௌபஜிகி பார்யாம் தஸ்யைவ வசுதாபதேகே விரதஸ்நாதஸ்ய விப்ரஸ்ய வித்யேவ விதிதாத்மனஹா. இது ரொம்ப முக்கியமாக தாயார் தகப்பனார் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பல குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் எதுவும் கோவிலுக்கு வரேன் இல்லை சந்நியாசம் பண்ணுறேன்னு சொன்னேன் அதெல்லாம் இருக்கட்டும்டா முதல்ல படி அப்படிங்கிறான். 24 மணி நேரம் படிக்கக்கூடிய மாணவனோ மாணவியோ உலகத்தில் கிடையவே கிடையாது. 24 மணி நேரம் படிக்கிறது இஸ் நாட் அட்வைசபிள் ஆல்சோ. 24 மணி நேரம் படித்தா புத்தி குழம்பி போகலாம், இதுவரை நிறைய மார்க் வரும்னு சொல்கிறதுக்கு இல்லை. நான் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். நான் எஸ்எஸ்சி தான் ஃபஸ்ட்டு பப்ளிக் எக்ஸாமினேஷன். அந்த காலத்தில் இந்த 10+2 கிடையாது, 11வது கிளாஸ் தான் ஃபஸ்ட்டு போர்டு எக்ஸாமினேஷன். நாங்கள் கிளாஸில் நிறைய பேர் இருந்தோம், என்னோட கிளாஸ்மேட் இருந்தோம். அப்புறம் அவனை பார்க்கவே இல்லை. அவன் 22 மணி நேரம் ஒரு நாளைக்கு படிச்சிருந்தான். நாங்கள்லாம் ஏதோ டீச்சர் சொல்லிக் கொடுக்குறது படிக்கிறது கொஞ்சம் ப்ரஷ்அப் பண்ணிக்கிறது அவ்வளோதான். ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ண முடியாது சுவாமி வச்சுட்டார். 22 மணி நேரம் படித்தவன் 3rd கிளாஸ். அதனால 3rd கிளாஸ் தான் மார்க் கிடச்சிது. அவன் பாவம், அவனுடைய துரதிருஷ்டம் ஏதோ அது மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் 24 மணி நேரம் படிக்கிறது இஸ் நாட் அட்வைசபிள். பிரேக் வேணும். அந்த பிரேக் நீ சந்தியாவந்தனமாக அந்த பிரேக் எடுத்துக்குவேன். சந்தியாவந்தன் பூணல் போட்ட குழந்தையாக இருந்தால் பப்ளிக் எக்ஸாமினேஷன் படத்துக்குள்ளே நிச்சயமாக பூணல் போட்டிருக்கணும். ஏன்னா இதானே காலம் அசீதமாக தாண்டி போயிடும். 7 வயசில் போட்டாக்க பப்ளிக் எக்ஸாமினேஷன் வரும்போது 15-16 வயசு ஆகிடும். 10ஆம் கிளாஸ் வரும்போது 15-16 வயசு ஆகிடும். 7 வயசுலேருந்து அவன் காயத்ரியை ஒழுங்காக பண்ணி சந்தியானம் பண்ணியிருந்தான்னா அது என்ன ஆகும், ஷார்பன் பண்ணும். அப்படியே சாணையில் போட்டு கத்தியை தீட்டுற மாதிரி புத்தியை தீட்டி விட்டுடும் இந்த காயத்ரி உபாசனையானது. அவன் ரொம்ப சிரமப்படுவான். பாக்கி இருக்கிற பாலத்தெல்லாம் 4 மணி நேரம் தேவை ஒரு பாடத்தை கிரகிக்கிறதுனா இவன் 1/2 மணி நேரத்தில் கிரகிச்சுட்டு போயிடுவான். இந்த சூக்ஷ்மம் ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. பிராமணனா பிறந்த வாழ்க்கை தெரிய மாட்டேங்கிறது. குழந்தைகளை சந்தியாவந்தனம் பண்ணுன்னு சொல்லி உற்சாகப்படுத்தணும். தானா சந்தியாவந்தன் காயத்ரி உள்ள போயிட்டாள்னா பார்த்தா உடனே கிரகிச்சுடலாம். ஒன்றும் சிரமப்படுவானா. வித்தைக்கு ரொம்ப ஃபசைலா அந்த வித்தியானது வந்துடும். விரதஸ்நாதஸ்ய விப்ரஸ்ய வித்யேவ விதிதாத்மனஹா. எனக்கு தெரிஞ்சு பர்சனலாக 2 அனுபவங்கள். ஒரு பெரிய ஆடிட்டர் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். அவாத்தில் ஒரு ராமாயண நவாகம் ஏதோ சொன்னேன். பாவசத்தம் பண்ணிருக்கேன், நவாகம் பண்ணிருக்கேன் ரொம்ப வருஷம் முன்னாடி. அவர்கிட்ட ஒரு பிரதான சிஷ்யர் ஒருத்தர் இருந்தார், ஆர்டிகல் கிளார்க். அவர் வந்து எக்ஸாமினேஷன் போகிறபோது நமஸ்காரம் பண்ணான் அந்த பையன். கோல்டு மெடல் கிடைக்கும் போது ஏதோ சொன்னேன், கோல்டு மெடல் கிடைச்சிருத்து அவனுக்கு. அவன் ஈ கிரியேட்டட் ஹிஸ்ட்ரி இன் தி ரெக்கார்ட்ஸ் ஆஃப் தி சார்ட்டர்ட் இன்ஸ்டிடியூட்ஸ் ஆஃப் இந்தியா. ஈ கிரியேட்டட் ஹிஸ்ட்ரி. ஏன்னா அவன் அப்புறம் ரிசல்ட்டெல்லாம் வந்தப்பறம் என்கிட்ட வந்து காட்டுறதுக்காக, அந்த அவார்டு கிடைச்சதெல்லாம் காட்டுறதுக்காக அந்த லிஸ்ட்டும் ஒன்று கொடுத்துருக்கா. இந்த லிஸ்ட்டை படிக்கிறதுக்கு 15 நிமிஷம் ஆச்சு. அத்தனை அவார்டு வாங்கியிருக்கான். ஆற்றுல வந்து காட்டினான். ஒரு சப்ஜெக்டில் 100க்கு 120 மார்க் வாங்கினான். இது வந்து ரெக்கார்டு, யாருக்குமே அப்படி வந்து 100க்கு 100 வாங்கினாலே நினைச்சு பார்க்க முடியாது. அவ்வளோ லிபரலாம் மார்க்ஸ் கொடுக்க மாட்டான். இந்த சார்ட்டர் மிஸ்ட்ரி எக்ஸாமினேஷனே அது ரொம்ப பார்த்து சலரை போட்டு சலிச்சு கிழிச்சு தான் வெளியில் விடுவா. அதில் 100க்கு 120 வாங்கினான். என்னமா வந்துன்னு கேட்டேன். அந்த கொஸ்டினில் ஒரு மிஸ்டேக் இருந்துட்டான்.
அந்த அசம்ஷன்ஸில் ஒரு மிஸ்டேக் இருக்கு. அந்த கொஸ்டின் அட்டம் பண்ணவா எல்லாருக்கும் 20 மார்க் கொஸ்டின், 20 மார்க் கொடுக்கணும்னு பாலிசி டிசிஷனாக எடுத்துட்டான். இவன் என்ன பண்ணா அந்த என்ன மிஸ்டேக்கோ அது இப்படி தான் இருக்கணும்னு இவனா கரெக்ட் பண்ணி அசம்ஷனை கரெக்ட் பண்ணி சால்வ் பண்ணிவிட்டான் அந்த ப்ராப்ளத்தை. அதனால சால்வ் பண்ணுறதுனால 20 மார்க், எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய அட்டம் பண்ணுறதுக்காக ஒரு 20 மார்க் எக்ஸ்ட்ரா, 100க்கு 100 வாங்கியிருக்கா, எக்ஸ்ட்ராவாக 20 மார்க், 120 வாங்கிட்டான், 100க்கு 120 வாங்கினான். என்ன காரணம்னா சந்தியாவனம் ஒழுங்காக பண்ணிட்டு சுந்தரகாண பாராயணம் பண்ணியிருந்தான், வெளியே சாப்பிடாமல் இருந்தான், ஆர்டிகல்ஷிப்பில் அப்படி தான் இருந்தான் படிக்கிற போது. அது மாதிரி இந்த ஈஸ்வர பக்தியானது சாணையில் போட்டு தீட்டி விட்டு கொடுத்து. இன்னொரு பையன் அவன் பிஎஸ்சி பாஸ் பண்ணுறது யூனிவர்சிட்டி செகண்ட் வந்தான், உபன்யாசத்துக்கு அடிக்கடி வந்துருப்பான். நான் சொல்கிறது 20-25 வருஷம் முன்னாடி, மாமா எனக்கு யூனிவர்சிட்டி செகண்ட் வந்திருக்கு, 4-5 யூனிவர்சிட்டியில் எம்எஸ்சிக்கு கூப்பிடுறா, அவளே வலுவில் அட்மிஷன் கூப்பிடுறா, நான் இத்தனை நாளாக அம்மா கையாலேயே சாப்பிட்டு இருந்துட்டேன், வெளியில் போனால் ஹாஸ்டல் சாப்பாடு வருமே அது வாழ்ந்தான்னு பார்க்குறேன், என்ன பண்ணலான்னு என்கிட்ட கேட்க வந்தான். நீ எப்படி படித்தே அப்படின்னு, வாட் இஸ் யுவர் சிஸ்டம் ஆஃப் ஸ்டடின்னு கேட்டேன். யூனிவர்சிட்டி ரேங்க் செகண்ட் ரேங்க் வந்திருக்கேன்னா பெரிய விஷயம் இல்லையா, கார்த்தால் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியல, சிவ பூஜை அப்பாவுடைய பூஜையை பண்ணிவிட்டு நான் காலேஜ் போவேன், காலேஜ் முடிஞ்ச உடனே சாயங்காலம் உபன்யாசத்தில் ரெகுலராக வந்துட்டுருப்போம், அப்போ எப்போ படிக்கிறேன்னு அட்டன்டிவாக கிளாஸை லெக்சர் அட்டன் பண்ணுறது, கொஞ்சம் ப்ரெஷ்அப் பண்ணுறது, ரிவைஸ் பண்ணுறது அவ்வளவு தான் அப்படின்னா யூனிவர்சிட்டி ரேங்க். என்ன காரணம்னா இந்த சந்தியாவனம் விடாமல் பண்ணுறது, சிவ பூஜை பண்ணுறது, இதுதான் விரதஸ்நாதஸ்ய விப்ரஸ்ய வித்யேவ விதிதாத்மனஹா. இது இதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள், இன்னொரு ஃபைனலாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிவிடுறேன். இந்த எக்ஸாம்பிள் சொல்லலாமா சொல்லப்படாதா அப்படிங்கிறது இட் மே பி எ டிபேட்டபிள் பாயிண்ட். சாதாரண மனுஷாவை பற்றி தான் நாம் சொல்லிகிட்டு இருக்கோம், ஒரு பெரிய மகானை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். சிங்கேரியில் இப்போ மகாசன்னிதானம் இருக்காரு, அவருக்கு தெரியாத வித்தியே கிடையாது அப்படி தான் சொல்லணும். சாஸ்திரம் 4 சாஸ்திரங்களையும் விரல் நுனியில் வச்சுருக்கா, சதஸ் நடத்தினா அத்தியக்ஷம் பண்டிதாரெல்லாம் வாக்கியார்த்தம் சொல்ல பயப்படுவா, அவளுக்கு முன்னாடி இங்கே தப்பு வந்துடுமோன்னு கவலைப்படுவா. எந்த விஷயமாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் முதற்கொண்டு அப்படியே இருக்குது, அது ஸ்டோரேஜில் எரேஸ் ஆகாமல் அப்படியே அந்த மெமரியில் இருக்குது. அதுக்கு நிறைய நான் பழகியிருக்கேன், வாழ்க்கை நெருங்கி ஒரு 30-35 வருஷமாக நெருங்கி பழகியிருக்கேன். அன்றைக்கி ஒரு நாளைக்கு குருகுலத்தில் 2012 இந்த சாதுர்மாசம் இங்கே அனுஷ்டித்த போது குருகுலத்தில் ஒரு நாளைக்கு பேசினேன். குருகுலத்தில் பேசுகிற பொழுது தேஜூர் சாஸ்திரவாதத்தை பற்றி ரொம்ப ஸ்லாக்கியமாக சொல்லி, எங்கள் பரமகுருநாதாள்கிட்ட மந்திர தீட்சையெல்லாம் வாங்கிட்டவர் அதெல்லாம் சொல்லி ஒரு விஷயம் சொன்னால் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கணக்கு புஸ்தகங்கள்லாம் பார்த்தேன், அந்த காலத்தில் தேதியூர் சாஸ்திரிகளுக்கு எங்கள் மடத்துலேருந்து 15 ரூபா சம்பாவனை பண்ணோம், அன்னைக்கு அது பெரிய சம்பாவனை, இன்னைக்கு 5000 ரூபா பண்ணுறோம், அன்னைக்கு 15 ரூபா பண்ணோம். 60 வருஷம் முன்னாடி எந்த வித்வானுக்கு என்ன சன்மானம் பண்ணான்னு அக்கௌண்ட் புக்கை முதற்கொண்டு பார்க்கறதுக்கு இவருக்கு எங்கே நேரம், அது எப்படி ஞாபகம் வச்சுருக்க. ஒரு இடத்துல அனுகிரக பாஷணம் 25 வருஷம் முன்னாடி சொல்கிறேன், நான் உபன்யாசத்துக்கு போயிருக்கேன், அங்கே அனுகிர பாஷணத்தில் புது ஸ்லோகமாக நிறைய கொட்டுவிட்டேன், அவர்கிட்ட தெரியாத ஸ்லோகம் தான் நிறைய வரும், நமக்கு தெரியாத ஸ்லோகம், புது ஸ்லோகங்களாக நிறைய வரும், எனக்கு பொறுக்கலை. இன்னைக்கு வருஷிச்சுக்கிட்ட ஆச்சாரியாள்னு உடனே போய் நமஸ்காரம் பண்ணி சொன்னேன், உபன்யாசம் முடி அனுகிர பாஷணம் முடிஞ்ச உடனே, அது அதுவாக வந்து விடுதுப்பா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற ஸ்லோகம் இவர் 30 நாட்கள் வந்து விடுவான், அவ்வளோ ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டேன். என்ன காரணம்னா இத்தனை வித்தைகளும் எப்படி வந்தது அப்படின்னாக்க, அவள்லாம் பீட்டாதிபதிகளாக இருக்கிறவா ஆச்சாரியால் அவளை நம்ம கம்பேர் பண்ணப்படாது, அவள் எங்கேயோ உச்சாணியில் இருக்கா, நாம் எங்கேயோ அடிவாரத்தில் இருக்கோம், கம்பேரே பண்ணப்படாது. ஆனால் இந்த நியமம் இருக்கு பாருங்கோ, ஆச்சாரம் அனுஷ்டானம் நியமம், இந்த நியமம் மந்திர உபாசனை சாரதாம்பாளுடைய கிருபை சகல வித்தியும் அப்படி வந்து சேரும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதனால நியமம் இருந்தால்தான் வித்தை வரும், சும்மா புஸ்தகத்தை மாத்திரம் படித்ததுனால வராது. அந்த மாதிரி நியமத்தோடு இருக்கக்கூடியவனுக்கு வித்தைகள்லாம் எப்படி போய் சேருமோ அந்த மாதிரி என் பிரபு ராமன்ட்ட போய் சேர்ந்தவள் நான். அகமௌபைகி பார்யா தஸ்யைவ வசுதா பதேகே வ்ரதஸ்நாதஸ்ய விப்ரஸ்ய வித்யேவ விதிதாத்மனஹ. இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடணும், பைங்கானாடு கணபதி சாஸ்திரிகள்னு ஒரு பெரிய மகான் இருந்தார், அவ மகாபிரிவாளுக்கு பாடம் சொன்னவ, பாடம் சொல்றதுக்காகவே விருத்தமணி மாறான்னு ஒரு புஸ்தகமே எழுதினார்.
மகாபெரிவாளுக்கு 13-14 வயசு இருக்கும். கும்பகோணத்தில் மடத்தில் காவேரி தீரத்தில் பாடம் நடக்கிறது. கார்த்தால வேதாந்த பாடம் பிக்ஷையாரத்துக்கு முன்னாடி ஆகணும். தர்க்கம் வியாக்கரணம் எல்லாம் பிக்ஷைக்கு அப்புறம் கூட நடக்கலாம். மணல்கரையில் ஆத்தங்கரையில் மணலை ஏதோ கையால் எடுத்து பாலசன்யாசி 13-16 வயசு மணலை அழகிந்தா பெரியவா. இவர் கோபம் வந்துருச்சு. சாதாரண சிஷியனாக இருந்தால் காதை பிடிச்சி திருகி பிடிச்ச காட்டில் கொண்டு விட்டுருப்பார். பீட்டாதிபதியாக போயிட்டார், சன்னியாசியாக போயிட்டார், குருவாக போயிட்டார். அதனால் என்ன பண்ணார், மேல்வேஷ்டியை எடுத்து இடுப்பில் கட்டிண்டு நமஸ்காரம் பண்ணார் பெரியவாளுக்கு. நான் ஊருக்கு போனோம், பெரியவா உத்தரவு பண்ணோம். வித்தியங்கிறது ஜலம் மாதிரி, ஜலம் மேல் மட்டத்திலேருந்து கீழ் மட்டத்துக்கு தான் ஓடி வரும், கீழேந்து மேலே போகாது ஜலம். அது மாதிரி வித்தியம் அப்படி தான் மேலேந்து கீழே தான் வரும். இங்கே அது சாத்தியம் இல்லை. நீங்கள் ஆசிரமத்தில் பெரியவாளாக இருக்கேன், நான் வெள்ளவேஷ்டியில் இருக்கேன், இங்கேருந்து அங்கே வித்தை வராது, உத்தரவு பண்ணோம், நான் ஊருக்கு போகிறோம் அப்படின்னார். நீங்கள் சரியாக கவனித்து படிக்கலை, உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க வித்தியை உங்களுக்கு வராதுங்கிறத இப்படி இன்டைரக்டாக ஜலத்தை எக்ஸாம்பிள் சொல்லி இப்படி சொன்னார். பெரியவா சிரிச்சுட்ட, ஒரு 5 நிமிஷம் சமயம் கொடுங்கோ, நீங்கள் சொல்லிக் கொடுத்த பாடத்தில் என்ன வேணால் கேள்வி கொடுங்கோ, நான் பதில் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் ஊருக்கு போகணுமா வேண்டாமோ அப்புறமா தீர்மானம் பண்ணிங்கோ அப்படின்னார். கேள்வி கேட்டால் பட்டு பட்டு பட்டுன்னு யோஜனை இல்லாமல் பதில் வருது. இவர் சொல்லிக் கொடுக்காத சில விஷயங்களும் சேர்ந்து சொல்கிறா பெரியவா. அன்னைக்கு சொன்ன பாடமும் கேட்டால் பதில் வருது, யோஜனை இல்லாமல் பதில் வருது. ஏதோ மனதை வச்சுன்னு அடைஞ்சுட்டு இருக்காரு, நினைச்சுட்டு இருக்காரு. உடனே மறுபடியும் நமஸ்காரம் பண்ணார் சாஸ்திரிகள். நான் ஊருக்கு போயிட்டு வரணும், உத்தரவு வேணும் அப்படின்னார். நான் தான் நீங்கள் கேட்டு கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டேனே, இப்போ ஊருக்கு போகிறேங்கிறட. நான் முதல்ல சொன்னது அபச்சாரம் பண்ணிவிட்டேன், பெரியவாளுக்கு வித்தை வரலேன்னு நினைச்சுன்னு நான் ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன், அபச்சாரம். பெரியவாளுக்கு பாடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு முடிவுக்கு வந்துட்டேன், இப்போ ஊருக்கு போயிட்டு வரேன்னார். இது எப்படி அந்த வித்தை மகா பெரியவாள்கிட்ட சர்வ வித்தையும் இருந்தது, எப்படி இருந்ததுன்னா, விரதஸ்நாதஸ்ய விப்ரஸ்ய வித்யேவ விதிதாத்மனஹ. 2012 சிங்கேரி ஆச்சாரியர் இங்கே சாதுர்மாசியம் பண்ணும்பொழுது அந்த பைங்கானாடு கணம்பு சாஸ்திரிகளுடைய பரம்பரையில் வந்த ஒரு அன்பர் நமக்கு எனக்கு ரொம்ப வேண்டியவர். பைங்கான சாஸ்திரிகளுடைய பரம்பரைன்னு ஆச்சாரியாள்கிட்ட சொன்னேன். அவர் அறிமுகப்படுத்துகிற போது உடனே எங்கள் பரமேஸ்வரி குருநாதாள் மேலே, நரசிம்ம பாரதி சுவாமிகள் மேலே சித்திரபந்தம் பண்ணியிருக்காரேன்னு உடனே ரொம்ப அசந்து போக முடியாது. எத்தனையோ வருஷங்கள் முன்னாடி சித்திரபந்தம் பண்ணியிருக்கார் பைங்கான சாஸ்திரிகள். சித்திரபந்தம்னா அது 7-8 ஸ்ட்ரீம்ஸாக வார்த்தைகள் இருக்குது. இப்படி சுத்தீவர படித்தா ஒரு அர்த்தம் கொடுக்கும், இப்படி படித்தா ஒரு அர்த்தத்தை கொடுக்கும், குறுக்க படித்தா ஒரு அர்த்தம் கொடுக்கும். இதெல்லாம் ஒரு சித்திரம்னா ஆச்சரியம்னு அர்த்தம். வார்த்தைகளை போட்டு இப்படி பின்னி விட்டுருக்கா. அந்த மாதிரி அவள் பண்ண ஆசீர்வாத ஸ்லோகங்களுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய வித்வான்கள் அர்த்தம் பண்ண முடியலேங்கிற அந்த மாதிரி பண்ணியிருக்காள். அதை எத்தனையோ வருஷம் முன்னாடி அவள் பண்ணதை, தன் பரமேஸ்வரி குரு மேலே பண்ணதை ஞாபகம் வச்சுட்டு சொல்கிறாரு. இத்தனை கூட்டத்துக்கு நிலவில் பூஜை முடிஞ்ச உடனே ராத்திரி ஒரு நாளைக்கு அவளை என்னுடைய சகாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுற போது சொன்னால் சித்திரபந்தம் பண்ணிருக்காருன்னு உடனே சொல்கிறேன். ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் நியமத்தால் வரக்கூடிய சக்திகள், தபஸால் வரக்கூடிய சக்திகள். தபஸ் பண்ணக்கூடியவனுக்கு, விரதஸ்தானம் பண்ணக்கூடியவனுக்கு வித்தை எப்படி வந்து சேருமோ அந்த மாதிரி என் பிரபுட்ட போய் சேரக்கூடியவள் நான். அகம உபயிகி பார்யா தஸ்யைவ வசுதாபதேஹே விரதஸ்நாதஸ்ய விப்ரஸ்ய வித்யேவ விதிதாத்மனஹ உபதாய புஜம் தஸ்ய லோகநாதஸ்ய சத்கிருதம் கதம் நாமோபதாஸ்யாமி புஜமன்யஸ்ய கஸ்யசித். என் பிரபுவுடைய கை எப்பேற்பட்ட கை தெரியுமா? பின்னாடி யுத்த காண்டத்தில் சொல்ல போறாள், கோசகஸ்த பிரதாதாரம் உபதாய மகத்புஜம்னு ஆயிரக்கணக்கான பசுக்களை தானம் பண்ண கை. அப்பேற்பட்ட பிரபுவுடைய கையை தலக்கோஷமா வச்சு சயனம் பண்ணி போகத்தை அனுபவிச்சவள் நான். வேற ஒரு புருஷனை மனசால கூட ஸ்மரிப்பேன் நினைச்சிக்கா. உபதாய புஜம் தஸ்ய லோகநாதஸ்ய சத்கிருதம் கதம் நாமோபதாஸ்யாமி புஜமன்யஸ்ய கஸ்யசித் விதிதஸ்ய ஹி தர்மஜ்ஞஹ சரணாகத வத்ஸலஹ தேன மைத்ரீ பவது தே யதி ஜீவிதுமிச்சசி பிரசாதயஸ்வ த்வஞ்சைனம் சரணாகத வத்ஸலம் மாஹஞ்சாஸ்மி பிரயதோ பூத்வா
நிர்யாதை துமர்கசீஹி, என் பிரபு தர்மம் தெரிஞ்சவாள், அதுவும் காலில் ஒருத்தர் வந்து விழுந்து விட்டாள்னா அவளை எப்படி ரட்சிக்கிறதுன்னு என் பிரபுவுக்கு தான் தெரியும். சரணாகத வத்சலக, அந்த பிரபு காலில் போய் நீ வேணும் நான் சொல்லலை, அவரோட நட்பு கொண்டாடினா போறோம், அப்பதான் நீ சௌக்கியமா இருக்க முடியும், உயிருக்கு ஆபத்து வராமல் இருக்கணும்னா தேனமைத்ரி பவதுதே எதி ஜீவிதுமிச்சசி, நீ அவரை போய் சமாதானம் பண்ணு, என்னையும் திருப்பி கொடுத்துருவோம், க்ஷேமா இருக்க முடியும், தாயாரோனும் எப்படியாவது புழைச்சு போட்டோம் இந்த குழந்தைய நினைச்சு கருணையோட சொல்ற. பிரசாதகஸ்வத்வஞ்சைனம் சரணாகதவத்சலம் மாஹஞ்சாஸ்மை பிரயதோ பூத்வா நிர்யாதயிதுமர்ஹசிகி. இதுக்கு எப்படி அர்த்தம் பண்ணோம்னா, பிரசாதயஸ்வத்வஞ்ச, நீயும் அவரை சமாதானம் பண்ணு, பிரசாதனம்னா திருப்தி பண்ணுறதுன்னு அர்த்தம், நீயும் திருப்தி பண்ணு அப்படின்னா என்ன அர்த்தம், அகம் பூர்வம் பிரசாதயாமி மாம் அனுசரித்திய துவமப்பி பிரசாதயஸ்வா அப்படின்னு அர்த்தம் பண்ணும். உனக்காக நேரடியாக நீ போய் நான் சீதி சொல்லிட்டு வந்துட்டேன் மன்னிக்கணும்னு சொல்றதுக்கு உனக்கு ரொம்ப வெக்கமாக இருந்ததுன்னா, எப்படி போய் ராமர் முகத்தில் முழிக்கிறதுன்னு யோஜனையாக இருந்தா நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், உனக்காக உனக்கு உன்னை உயிரை விட்டு வைக்கணும்னு என் பிரபு இடத்துல நான் உனக்காக பதிஞ்சு நான் பேசுறேன், நீ சும்மா தலையாட்டினா போறோம், அவ சொல்றதுதான் எனக்கு அபிப்பிராயம்னு தலையாட்டினா போறோம். I will intercede with the Lord on your behalf. It is sufficient if you merely second whatever I am going to say. Prasadayasva tvanchenam. Neeyum samadhana paduthu. The company annual body meeting la paathilna nariya resolutions pass panna mudiya irukum. Dividend resolution irukum, auditory appointment enalama irukum. Adha adukaga yara shareholder minnadiye tayar panni vechirupa. And the resolution ஐ ப்ரப்போஸ் அப்படின்னு ஒருத்தர் ப்ரப்போசர்னு ஐ ப்ரப்போஸ் இந்த வந்து ரெசல்யூஷனை பார்த்து படிப்பார், அது ஜாகிரதையாக படிக்கணும். அவன் மாட்டில் ஏதாவது மத்தியானம் 3 மணி 4 மணிக்கு மீட்டிங் ஆரம்பித்து அது மாட்டில் போகும், ராத்திரி 8 மணி 9 மணி பெரிய கம்பெனிலாம் அது மாதிரி போகும், ராத்திரி 8 மணிக்கு இருட்டாக இருக்கிற போது எங்கேயாவது இவன் மாட்டில் 18% டிவிடனுக்கு 8% படிச்சுட்டான்னா தப்பாக போயிடும். ப்ரப்போஸ் பண்ணுறவனுக்கு ஜாகிரதையாக இருக்கணும், அது ஒருத்தர் செகண்ட் பண்ண போனோம் அதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பா. அவன் 3 வார்த்தை சொல்ல தெரிஞ்சா போறோம், அது என்ன ரிசல்யூஷன் தெரிய வேண்டாம் அவனுக்கு, ஐ செகண்ட் இட், இந்த 3 வார்த்தை சொன்னா போறோம், ஐ வில் ப்ரப்போஸ் எ ரிசல்யூஷன் ஆஃப் கம்பஷன் அண்ட் மர்சி ஆன் யுவர் பிஹாஃப், இட் இஸ் சஃபிஷியன்ட் இஃப் யூ மியர்லி செகண்ட் இட். அதான் சீதை சொல்றாள் ராவணனை பார்த்து, பிரசாதயஸ்வத்வஞ்சைனம் சரணாகதவத்சலம் மாஹஞ்சாஸ்மி பிரயதோ பூத்வா நிர்யாதயிதுமர்ஹசீஹி. அது மாத்திரமில்லை, ஒரு கால் உன்னுடைய புஜபராக்கிரமத்தான ராமனை ஜெயிச்சு ராமனை தீர்த்து கட்டுவிட்டு என்னை அனுபவிக்கலாம்னு நினைச்சுட்டு இருக்கியோ, அந்த எண்ணத்தை அடியோட விட்டுடு. வஜ்ராயுதத்தை பிரயோகம் பண்ண இந்திரன் வஜ்ராயுதத்தை திரும்பி வாங்கிட்டாலும் வாங்கலாம், யமன் தன் பாஷத்தை பிரயோகம் பண்ண பாஷத்தை திரும்பி வாங்கிட்டாலும் வாங்கிக்கலாம், ஆனா உன்ன மாதிரி துஷ்டன் மேல என் பிரபு ஒரு பாணத்தை பிரயோகம் பண்ணிவிட்டாருன்னா அதுலேருந்து மீட்சி கிடையாது, அதுலேருந்து தப்புறத்துக்கு வழியே கிடையாது. வர்ஜயேத் வஜ்ரமுத்ஸ்ருஷ்டம் வர்ஜயேத் அந்தகஷ்சிரம் த்வத்விதம் துனசங்க்ருத்தஹ லோகநாதஸ்ஸ ராகவஹ மேருவை. மேரு பர்வதத்தையே பிளக்கணுமா இல்லை சப்த சமுத்திரங்களையும் வத்தடிக்கணுமா? மேருவை உருவல் வேண்டின் விண்பிழந்து ஏகல் வேண்டின் ஈரெழு புவனம் யாவும் முற்றுவித்து இடுதல் வேண்டின் ஆரியன் பகழி வல்லது அறிந்திருந்து அறிவிலாய் சீரிய அல்ல சொல்லி தலைபத்தும் சிந்துவாயோ. 14 உலகங்களையும் முற்றுகையிடணுமா? இவ்வளவுக்கும் ஒரே ஒரு வஸ்து ராமனுடைய பாணத்துக்கு மாத்திரம்தான் சக்தி இருக்கு. ராமபாணத்துக்கு இப்பேற்பட்ட சக்தி இருக்குன்னு உனக்கு தெரியாம இல்லை, உனக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருந்து தகாத வார்த்தையை சொல்லி அனாவசியமா விலை கொடுத்து விநாசத்தை தேடி வாங்கிக்காத. சீரிய அல்ல சொல்லி தலை பத்தும் சிந்துவாயோ. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, ராமனை எதிர்த்துண்டு சௌக்கியமா க்ஷேமமா இருக்க முடியாது. இப்படிகள்லாம் உபதேசம் பண்ணாள், உபதேசம் பண்ண உடனே மகாகோபம் வந்துடுத்து ராவணனுக்கு. நான் ஏதோ உங்ககிட்ட நல்ல வார்த்தையா பேசுறான்னு சொன்னா நீ எனக்கே
எச்சரிக்கை பண்றியா, எனக்கே எதிர்த்து உபதேசம் பண்றியா, 2 மாசம் காலாவதி கொடுக்கிறேன். சீதைய வதம் பண்ணும்னு புறப்பட்டுட்டானா, தானிய மாதிரியும் பத்னிகள் தான் போய் தடுத்த. எந்த விதத்துல எங்களை விட சீதை வசந்தவடா போயிட்டாள், அவளை போய் வதம் பண்ண நினைக்காதங்கன்னு சமாதானப்படுத்தினாள். 2 மாசம் காலாவதி கொடுக்கிறேன், அந்த 2 மாசத்துக்குள்ள என்னுடைய ஆசைக்கு நீ உட்படலைன்னா கார்த்தால சிற்றுண்டிக்கு உன்னை சமைச்சிருவா இந்த ராட்சஸ்திரிகள்லாம். நமக்கெல்லாம் ஏதோ இட்லி சாம்பார் கொச்சு பொங்கல்ங்கிற மாதிரி, அந்த பசங்களுக்கெல்லாம் ராட்சசர்கள்லாம் பிசிதாசனர்கள்னு பேர். ஒரு மனுஷனை கண்ணதுண்டமா வெட்டி சமைச்சு விட்டா அவன் அவளுக்கு கார்த்தால பிரேக்ஃபாஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட்ங்கிற வார்த்தை உண்டா சம்ஸ்கிருத்தில் உண்டா அப்படின்னாக்க அப்படி அர்த்தம் பண்ண முடியா இருக்கு. கார்த்தால ஃபர்ஸ்ட் மீல் ஆஃப் த டேன்னு இருக்கு. ஏன்னா தத்தஸ்துவாம் பிராதராசார்த்தம் ஆஹாலபந்தே மகானசே. மகானசம்னா சமையலறேன்னு அர்த்தம். பிராதராசார்த்தம்னா முதல் ஆகாரம், கார்த்தால பண்ணக்கூடிய முதல் ஆகாரத்துக்கு உன்னை உபயோகப்படுத்திடுவார் ராட்சஸ்திரிகள் அப்படின்னு அல்டிமேட்டம் கொடுத்தான். இதை கேட்ட உடனே பொறுக்கிற ஜெகன் மாதா அவுக்கு, அது மட்டும் சாந்தமா பேசின்னு வந்த ஜெகன் மாதா கொஞ்சம் சீர்றாள். என்னை பார்த்து இப்படி பேசக்கூடிய உன் நாக்கு ஏண்ட அழுகி கீழே விடாமல் இருக்கு, என்னை பார்க்கக்கூடிய உன்னுடைய கண்ணியே அழிஞ்சு போகாம இருக்கு. இமேதே நயனே குரூரே விரூபே கிருஷ்ணபிங்களே க்ஷிதவுன பதிதே கஸ்மாது மகாமனார்க நிரீக்ஷதஹ சஸ்ய தர்மாத்மன பத்னீம் ஸ்நுஷாம் தசரதஸ்ய ச கதம் வியாஹரதோ மாம் தே நஜிஹ்வா வ்யவசீர்யதே. நான் ஏதோ தனியா இருக்கேன், என்னவனா என்ன பண்ணிடலாங்கிற நம்பிக்கையில் இப்படி பேசுறியா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, நினைச்சா உன்னை ஒருபடி சாம்பலா இப்பவே எரிச்சு தள்ளிவிடுவேன், அப்படி பஸ்மமா பண்ணாமல் இருக்கேன்னா 2 காரணங்கள். என் பிரபு ராமருடைய உத்தரவு இல்லை, அது மாத்திரம் இல்லை, நீ 10 தலை பூச்சியை போல க்ஷுத்ரமா இருக்கக்கூடியவன், உன்னை அழிக்கிறதுக்கு என்னுடைய வசந்த தபஸ் வீணடிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை, அதனால பேசாமல் இருக்கேன். இதுவரை நினைச்சா உன்னை ஒருபடி சாம்பலா இப்பவும் பண்ண முடியும். அன்னைக்கு ஜனஸ்தானத்திலேருந்து இந்த மேல கையை வச்சு தூக்கின்னு வந்தியே, எப்படி தூக்கின்னு வந்தேன்னு கேட்கறியா, நீயா தூக்கின்னு வந்தே, உன் சாமர்த்தியத்தால் தூக்கின்னு வந்தே நினைக்காதே. விதி பார்த்தது உன்னை அழிக்கிறதுக்கு வேற வழி கிடையாது, என் மேல உன் கைப்பட்டாதான் அந்த பாபம் தான் உன்னை அழிக்கும்னு உன்னை அழிக்கிறதுக்கா விதி செஞ்ச வஞ்சனாது. அசந்தேஷாத்துராமஸ்ய தபசஸ்சானுபாலனாது நத்வாம் குர்மி தசக்ரீப பஸ்ம பஸ்மார்க தேஜசா நாபகர்த்துமகம் சக்யா தஸ்ய ராமஸ்ய தீமதஹ விதிஸ்தவ வதார்த்தாய விஹிதோ நாத்ர சம்சயஹ. சந்தேகமே வேண்டாம், நாத்ர சம்சயஹனுட்ட. இதுல 2 விஷயங்கள் முக்கியமா தெரிஞ்சுக்கணும். தன்னுடைய பதிவிரதா சக்தியை தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக பிரயோஜனம் பண்ண மாட்டேன்னு மறுத்த சீதா பிராட்டி பின்னாடி ஆஞ்சநேயனுடைய வாழ்ந்து அக்னியை வச்சிருக்கான்னு தெரிஞ்ச உடனே உடனே தன்னுடைய பாதிபத்தியத்தை படையமா வச்சாலும் எத்யஸ்தி பதிசுஷா எத்யஸ்தி சரிதம் தபகா எதிவாஸ்தி ஏகபத்னீத்வம் சீதோபவ ஹனுமதகான் பின்னாடி 4 ஸ்லோகங்கள் சொல்ல போற. தனக்காக எந்த சக்தியை உபயோகப்படுத்த மாட்டேன்னு மறுத்தாலோ அந்த சக்தியை ஆஞ்சநேயனுக்காக உபயோகப்படுத்தின. மகான்கள் எப்போதுமே தங்கிட்ட இருக்கக்கூடிய சக்தியை தனக்காக உபயோகப்படுத்திக்க மாட்டா, பிறர்களுக்கு உபகாரம் பண்ணுறதுக்கு தான் அந்த சக்தியை உபயோகப்படுத்திப்பாளே தவிர தனக்காக உபயோகப்படுத்திக்க மாட்டாளுங்கிறது முதல் விஷயம். 2வது விஷயம், ராமருடைய அனுமதி இல்லை, அதனால என்னுடைய தபஸை நான் பிரயோகம் பண்ண முடியலேன்னு இங்க சொன்னாலே ஆஞ்சநேயனுக்கு அக்னியை வச்சுட்டாரு வாழ்லன்னு தெரிஞ்ச உடனே அப்ப மாத்திரம் ராமன் திடீர்னு ஒரு பர்மிஷனை கொடுத்துட்டாரா, அனுமதி வந்து விட்டா, அனுமதி வந்ததா ஒன்றும் வால்மீகி ஸ்லோகம் ஒன்றும் சொல்லலையே. உடனே இவ மாட்டில் காதில் விழுந்த உடனே சத்தியம் பண்ணிவிட்டாளே 4 ஸ்லோகங்கள். அதாவது நிகிரகத்துக்காக ராவணனை அழிக்கிறதுக்காக எந்த தபஸை செலவழிக்க மாட்டேன்னு மறுத்தாலோ அது ஆஞ்சநேயனுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக அந்த தபஸை பிரயோகப்படுத்தினாள். நான் நிகிரகத்துக்காக உபயோகப்படுத்த மாட்டா, அனுகிரகத்துக்கு தான் தன் தபசக்தியை பெரியவாள்னா உபயோகப்படுத்துவாங்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த 2 ஸ்லோகங்கள் அசந்தேஷாத்துராமஸ்ய தபசாநுபாலனாது நத்வான் குர்மி தசக்ரீவ பஸ்ம பஸ்மார்க தேஜசா, இந்த ஸ்லோகத்தை தான் ஆதாரமாக வச்சுண்டு காம்போஜி கீர்த்தனையில தாகிர்வாள் ராமரையே கொண்டாடினவள். 96 கோடி ராமநாமாவை பண்ணி ராமனை பிரத்யக்ஷமா கண்ணுக்கு நேர பார்த்தவர்,
அப்பேற்பட்ட மகா இந்த காம்போஜி கீர்த்தனையில் என்ன பண்ணிட்டார், டக்குனுங்க மாற்றிவிட்டார், தான் சொல்லக்கூடிய அபிப்பிராயத்தையே மாற்றிவிட்டார். ராமா உனக்கு பெரிய டைட்டில் தான் இருக்கு, ராவணாரி, ராவனுக்கு விரோதின்னு அர்த்தம், அரினா விரோதி, ராவணாரி, ராஜாதிராஜன், இப்படி எல்லாம் டைட்டில் தான் இருக்கு. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா, எங்க அம்மா சீதை ராவணங்கிற பத்துதல பூச்சி நீ உன்னுடைய பாணத்தால வதம் பண்ணு விட்டு வச்சதுனால உனக்கு இந்த டைட்டில் தான் கிடைச்சது. சீதை அப்படி ஒரு பார்வை பார்த்து அவனை பஸ்மமா பண்ணிருந்தா அவனுக்கு இந்த டைட்டில் தான் கிடைச்சிருக்குமா? ராஜ ராஜ ராஜீவ அக்ஷவீனு ராஜ ராஜ ராஜீவ அக்ஷவீனு ராவணரியனி ராஜில்லு கீர்த்தியோ ராவணரியனி ராஜில்லு கீர்த்தியுமஜனகி செடபேட்டக மகராஜுவை தேவி மாஜனகி செடபேட்டக. அந்த கீர்த்தனைக்கு ஆதாரம் இந்த ஸ்லோகம் தான். அசந்தேஷாத்துரமஸ்ய தபசச்சானுபாதனாத் நத்வாம் குர்மி தசக்ரீவ பஸ்ம பஸ்மார்க தேஜசா நாபகர்த்துமகம் சக்யாம் தஸ்ய ராமஸ்ய தீமதஹ விதிஸ்தவவதார்த்தாய விஹிதோ நாத்ர சம்சயஹ. உடனே மகா கோபம் கொண்டு சீதையை வதம் பண்ண பிரயத்னம் பண்ணாம் தான்யமாலினி தடுத்தாள். ஒரு வழியா ராவண சமாதானம் பண்ணி திருப்பி அழைச்சின்னு போறாள். ராட்சதஸ்திரிகளுக்கெல்லாம் உத்தரவு போட்டு சீதை எப்படியாவது என்னுடைய ஆசைக்கு உட்படும்படியா நீங்க செய்யணும்னு உத்தரவு போட்டுட்டு திரும்பறான் ராவணன். இங்க ஒரே ஒரு கேள்விக்குறி இன்னொன்று தொக்கி நிற்கிறது. நேத்திக்கு முழுக்க அம்பாளா பார்த்து ஆராதிக்கிறதுக்காக கொண்டு வந்தான் ராவணன்னு சொன்னேட, சீதை பண்ண உபதேசங்கள்லாம் ராவணன் தப்பான பார்வையோட பார்த்தவனுக்கு பண்ணக்கூடிய உபதேசமா தானே இருக்கு. இத்தனை நாயா பார்த்த ஸ்லோகம் முழுக்க அந்த சர்க்கம் முழுக்க தப்பான எண்ணத்தோட அணுகக்கூடிய ஒருவனுக்கு சத்புத்தி சொல்லி தர்மத்தை உபதேசம் பண்ணதா தானே இருக்கு. அம்பாளா பார்த்து ஆராதிக்கிறதுக்காக கொண்டு வந்தான்னா இந்த உபதேசம் எப்படி பொருந்தும்? அந்த பொருத்தத்தை சொல்லிவிடுறேன். இந்த இந்த சஸ்பென்ஸை வச்சுட்டு உபன்யாசம் முடிக்கப்படாது. அந்த பொருத்தத்தை சொல்லிவிடுறேன். என்ன பொருத்தம் அப்படின்னாக்க, நீ என்னை ஆராதிக்கணும்னு நினைச்ச எண்ணம் நல்ல எண்ணமா இருக்கலாம், ஆனா அந்த எண்ணத்தை எப்படி செயல்முறையில கொண்டு வரேங்கிற முறை ரொம்ப முக்கியம். செயல்முறை சரியா இல்லைனாக்க மியர் பயஸ் இன்டென்ஷன் அலோன் வில் நாட் சஃபைஸ் அன்லஸ் இட் இஸ் ஆல்சோ டிரான்ஸ்லேட்டட் இன் டு பிராக்டிஸ் இன் த ரைட் மேனர். இங்கேந்து மதுரைக்கு போனார் ஒருத்தர், மீனாட்சி தரிசனம் பண்ணார். அன்னைக்கு ஏதோ விசேஷமான நாள், சுவர்ண கவச்சம் வைர கிரீடம் எல்லாத்தையும் போட்டு அலங்காரம் அமக்கலமா இருக்கு, கண்ணை பறிக்கிறது. அம்பாள் ரொம்ப கண்ணை பறிக்கிறாள்னா என்ன பண்ணலாம், நீ நியாயமா செய்யக்கூடிய வழிபாடு முறைகள்னா என்ன இருக்கு உனக்கு தெரிஞ்சா அம்பாள் சன்னதியில அத்தனை நாள் நிக்க விட்டானா கூட்டம் எப்படி இருக்கோ அது சொல்ல முடியாதனோ, ஒரு 25 நிமிஷமாவது நிக்க விட்டானா லலிதா சஹஸ்ரநாமத்தை ஒரு ஆவர்த்தி, அதுவும் நெற்றுவா ரொம்ப நாளா சொல்லி பழக்கமா இருந்தாதான், இல்லைன்னா 25 நிமிஷத்துல முடியாது. நெற்றுவா இருக்கிறவாளுக்கு யோஜனை இல்லாம ரொம்ப நாள் சொன்ன அபியாசம் இருந்தா 25 நிமிஷத்துல சொல்லிவிடலாம். ஒரு பெரிய மாலையா கொண்டு அம்பாளுக்கு நில மாலையா சமர்ப்பணம் பண்ணலாம். கோட்டீஸ்வரனா இருக்கிறவர், வசதியா இருக்கிறவர், கார்த்தால உஷத்கால பூஜையிலிருந்து அர்த்தஜாம பரியந்தும் ஒரு நாள் முழுக்க என்னுடைய மண்டபடியா இருக்கட்டும்னு அதுக்கு வேணுங்கிற கட்டணங்கள்லாம் கட்டலாம். இதெல்லாம் நியாயமா செய்யக்கூடியது. மீனாட்சி ரொம்ப அழகா இருக்கா, கண்ணை பறிக்கிறா, மீனாட்சி நான் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறேன்னு மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சியை கொண்டு வந்து என் கிரகத்துல வச்சு நான் பூஜை பண்றேன்னு சொன்னாக்க அது எப்படி சரியாகும்? நான் ஒன்றும் இதை எக்ஸ்போர்ட் பண்ண போறது இல்லை. மீனாட்சி விக்கிரகத்தை அனுப்பிச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு எங்கேயோ 1 கோடி ரூபாய் 2 கோடி ரூபாய் சம்பாதிக்கணுங்க எண்ணம் இல்லை. பூஜை பண்ணதுக்காக தான் கொண்டிருக்கேன். பூஜை பண்ணுங்கிற எண்ணம் நல்லதா இருந்தாலும் எந்த முறையில பண்ணணுமோ அப்படி பண்ணால்தான் அது புண்ணியத்தை கொடுக்கும். அதனாலதான் ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு, கடத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்சா கடத்தேங்காயை திருடின பாபம் மாத்திரம் சம்பவிக்குமே தவிர பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சு புண்ணியம் வராது. இது எப்படின்னாக்க பாபம் மாத்திரம் வந்துடும், புண்ணியம் வராது. இதுல இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும்.
நீ வாஸ்தவத்திலேயே என்னை நீ ஆராதிக்கணும்னு சொன்னால் ராமன் இல்லாத போது லக்ஷ்மன் இல்லாத பொழுது திருட்டுத்தனமாக கொண்டு வந்து என்னை வந்து இங்கே லங்கையில் வச்சுட்டு நான் பூஜிக்கிறேன்னு சொன்னால் சரியில்லை. பூஜை பண்ணுங்கிற எண்ணம் இருந்தால் கூட நீ செஞ்சிருக்கக்கூடிய காரியம் சரியில்லை. என் பிரபுவோடு சேர்த்து தம்பதிகளாக என்னை ஆராதிச்சாதான் உனக்கு க்ஷேமம் ஏற்படும். அந்த பிரசாதயஸ்வத்வம் செய்யணும்னு இருக்கோன்னு ஸ்லோகம். இப்போ அந்த சாவை பிரசா துவஞ்ச நீயும் என் பிரபுவை சமாதானம் பண்ணுன்னு அர்த்தம் சொன்னேன். இப்ப அந்த சாவை ஏனம்ங்கிற பதத்தோட சேர்த்துங்கோ. ஏனஞ்ச பிரசாதகஸ்வா அப்படி அர்த்தம் பண்ணேன்னா இந்த சொல்ல போற விஷயம் நல்லா ஸ்பஷ்டமா புரியும். நீ என்ன மாத்திரம் ஆராதிச்சா போறாது, என் பிரபு ராமனையும் சேர்த்து ஆராதிக்கணும். பிரசாதயஸ்வத்வஞ்சைனம் சரணாகத வத்ஸனுஹு. இன்சிடென்டலா ஒரு விஷயம் சொல்றேன். ஏதத்துன்னு ஒரு சப்தம். அந்த ஏதத்துங்கிற சப்தத்துக்கு த்விதீயா ஏகவச்சனம் இது மாதிரி சில விபக்திகள் உண்டு. த்விதீயா சதுர்த்தி சஷ்டி இந்த மூணு விபக்திகளும் சில பதங்களுக்கு ரெண்டு ரெண்டு ரூபங்கள் இருக்கும். ஒரே ஒரு ஃபார்ம் இல்லாமல் போத் தி ஃபார்ம்ஸ் ஆர் கிராமட்டிக்கலி கரெக்ட். அந்த எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த அப்புறம் உபயோகப்படுத்திக்கலாம். அது மாதிரி இந்த ஏதத்துக்கு பார்த்தேன்னா த்விதீயா ஏகவச்சனம் ஏதம் ஏனம் ஏதவ் ஏனவ் ஏத்தான் ஏனான் மூணுமே ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம் மூணுமே ரெண்டு ரெண்டு ஃபார்ம்ஸில் இருக்கு. அதில் ஏனம்னா இது அப்படின்னு அர்த்தம். ஒரு 50 வருஷம் முன்னாடி பிராமண குடும்பங்கள்லாம் அந்த ஏனத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லுவா. ஏதோ ஒரு பாத்திரத்தை கொண்டு வானா ஏனம்னா இப்போ அதில் காதலே விழுறதில்லை. தமிழே பேசுறதே ரொம்ப அபூர்வமாக இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பிராச்சீனமான தமிழ் அது பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஏனம்னா இதுன்னு அர்த்தம். அதான் அதுக்காக சொன்னேன் பிரசாதயஸ்வத்வம் செய்யணும் சரணாகத வத்சலம். இது பெரியவா சொல்லிருக்கா. சீதையை விட்டுட்டு ராமன்ட மாத்திரம் விபரீதமான ஆசை கொண்டதுனால அவமானப்பட்டாள் சூர்பனக. ராமனை விட்டுட்டு சீதையை மாத்திரம் ஆராதிக்கணும் நினைச்சதுனால அழிஞ்சு போயிட்டான் ராவணன். ஜெகன்மாதா ஜெகத்பிதாவை பிரிச்சு ஆராதிக்கப்படாது, சேர்த்துதான் ஆராதிக்கணும். நீ ராமனையும் சேர்த்து ஆராதிச்சாதான் உனக்கு நீ பூஜை பண்ணணும்னு கொண்டு வந்த எண்ணம் அப்பதான் சபலமாகும். இது எங்க குருவுக்கு பினாய சாஸ்திரிகள் சொன்னேனே 1944 29 வயசுல காமாட்சிம்பாள் கும்பாபிஷேகம் பண்ண சொன்னா பெரியவான்னு சொன்னேனே, அவளுக்கு பெரியவா மகா பெரியவா சொல்லி ஒரு வைதிகர் பேசிக்கலி வைதிகர் வைதிகரா இருந்துட்டு வைதிகருக்கு என்ன அந்த காலத்து வைதிகர் அப்ப என்ன கையில என்ன காசு இருக்க போறது சொல்லுங்க. ரொம்ப ஒண்ணுமே கிடையாது அந்த காலத்துல. ஒரு 50 வருஷம் முன்னாடி பார்த்தேன்னா வைதிகால்னா ஒரு வேளை மோர்ஞ்சாத்து கிடைச்சாலே பெரிய விஷயம். வைதிகளாக இருந்து 3 அதிருத்திரம் பண்ணிருக்கா. பக்தாளுடைய ஒரு ஆதரவு, சிஷ்யாளுடைய ஒரு ஆதரவு, எல்லாத்துக்கும் மேலே பெரியவாளுடைய அனுகிரகம், அவருடைய தபஸ். பெரியவா சொல்லியிருக்கா ஒவ்வொரு முறை அதிருத்திரம் பண்ணா ஒரு சதசண்டி, ஒரு மகாருத்திரம் பண்ணா சண்டி. அதாவது பரமேஸ்வரனை மாத்திரம் ஆராதிச்சா போறாது, அம்பாளையும் சேர்த்து ஆராதிக்கணுங்கிறதுக்காக அதிருத்திரம் மாத்திரம் பண்ணப்படாது, உடனே ஒரு சதசண்டி பண்ணும். அதுக்கு தகுந்தாப்புல ப்ரொபோர்ஷனட்டா ஏதாவது ஒன்று. அதனால அதிருத்திரம்னு சொல்லி உடனே சகசச்சண்டி சொல்லலை, ஒரு மாத்து குறைச்சலா. ஏன்னா ப்ராக்டிக்கலா இருக்கக்கூடிய சிரமங்களை மனசுல வச்சுட்டு மொத்தத்துல அதிருத்திரம் பண்ணா பரமேஸ்வரனுக்கு பண்ணா சண்டி ஹோமம் பண்ணி ஆகணும் அம்பாளுக்கு. இதை கடைசி மட்டும் விடாம பண்ணிருந்தார் ஸ்ரீவித்யா உபாசகர் எங்க குரு பண்ணியிருந்தார். அதனால இங்க ராமனை விட்டுட்டு என்ன மாத்திரம் ஆராதிக்கணும்னு நினைச்சா உனக்கு க்ஷேமத்தை கொடுக்காது. பிரசாதயஸ்வத்வம் செய்யணும் சரணாகத வத்சலம் மாஹஞ்சாஸ்மி பிரகதோ பூத்வா நிர்யாதயிது மர்கசி. இந்த சீதாராவண சம்பாதத்தை 3 புஸ்தகங்கள் முக்கியமா. ராமசாஸ்திரின்னு ஒருத்தர், அவர் ராவணனுக்கும் சீதைக்கும் நடந்த சம்பாதத்தை 100 ஸ்லோகங்கள் எழுதணும் அப்படின்னு ஆரம்பிச்சார். 50 ஸ்லோகம் முடிச்சார். ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒரு ரத்னம், ரொம்ப அபூர்வமான ஒரு பாண்டித்யம் இருக்கணும், சாதாரணமான ஸ்லோகங்கள் இல்லை. 50 ஸ்லோகம் முடிச்ச உடனே பகவான் அழிச்சுன்னு விட்டார். அப்பாவுடைய விருப்பத்தை பூர்த்தி பண்ணி வைக்கணும்னு அவருடைய புள்ள சீதாராம சாஸ்திரிகள்னு பேர். அவர் பின்னாடி ஒரு 50 ஸ்லோகத்தை சொல்லி 100 ஸ்லோகம் பூர்த்தி பண்ணி விட்டார். முதல்ல அவர் பண்ண 50 ஸ்லோகங்களுக்கு சீதா ராவண சம்வாத ஜரி அப்படின்னு பேர். சம்வாத ஜரினா ஜரினா பிரவாகம், சம்வாதங்கிறது அவளுக்குள்ள டயலாக். புள்ள பண்ணதுக்கு சீதாராம சம்வாத ஜரி உத்தர பாகான்னு பேர், செகண்ட் பார்ட்னு அர்த்தம். அதுக்கப்புறமா ஒருத்தர் சுப்பராஜகுப்தர்னு ஒருத்தர் ஏற்பட்டார்.
அவர் என்ன பண்ணார், அபினவ சீதாராவண சம்வாத ஜரி புதுசா ஒரு இது, அது மாதிரி மூணு பேர் பண்ணியிருக்கா. இதுக்கு முன்னாடி தாமோதர மிஸ்ரான்னு ஒரு பெரியவா, அவர் ஹனுமன் நாடகம்னு பண்ண. பரம்பரையா வந்த விஷயம் எப்படின்னா, தாமோதர மிஸ்ராங்கிறது மீர் தி இன்ஸ்ட்ருமெண்ட், ஆஞ்சநேயர் உட்காந்து டிக்டேட் பண்ணார் நாடகத்தை, அதனால தான் ஹனுமன் நாடகம்னு பேரு. அந்த ஹனுமன் நாடகத்தையும் இந்த சீதாராமண சம்பாதத்தை ரொம்ப ஸ்லேடையா வார்த்தைகள் யூஸ் பண்ணி சொல்லியிருக்கா. இந்த சீதாராவண சம்பாதத்தை எப்படி அனுபவிச்சிருக்காங்கன்னு ரெண்டு மூணு ஸ்லோகம் சாம்பிளுக்கு நாளைக்கு ஆரம்பத்தில் சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஆரம்பித்து அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணோம், சாதாரண டக்குன்னு புரிஞ்சிக்க முடியாது, ஒவ்வொரு வரிக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். ஒரு ரெண்டு மூணு ஸ்லோகம் நாளைக்கு சொல்லி, நாளைக்கு தான் 11 பதிவு சரித்திரம், அங்குரிய பிரதானம் வெள்ளிக்கிழமை தான். நான் நாளைக்கு சொல்லணும்னு நினச்சிருந்தேன், நான் தான் யாரோ தனியாக கேட்டேன், மேடராக அனௌன்ஸ் பண்ணலை, வேலைக்கு முழுன்னு நினச்சிருந்தேன். வெள்ளிக்கிழமை தான் அங்குரிய பிரதானம் சுவாமி நடத்தி கொடுக்கணும், எல்லாரும் வந்து சகாலத்தில் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடைகிறது. ஐகி வினந்தி நினந்தி தமேதினி விஸ்வ வினோதி நினந்தி நுதே கிரிவர விந்திய சிரோதினி வசினி விஷ்ணு விலா சினி ஜிஷ்ணு நுதே பகவதி ஹேஷிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் தினி ரம்யகபர் தினி சைலசுதே கம்சரணஹிம்சமிக சம்சரண ஜாத க்ளாந்திபர சாந்திகர காந்திஜரவிதம் வாதமுகதாது ஜனிபாத பயகாதம் வாதபுரநாதமிமமாதனுகிருதவ்யே. இந்த 9 ஸ்லோகமும் வாதபுரநாத அஷ்டகம்னு பேர். முத்ர ஸ்லோகத்தையும் சேர்த்து 9 ஸ்லோகங்கள். எங்கள் பெரியவா தீட்சுவால் தான் அதை உபன்யாச பூர்த்தியில் சொல்லி பிரபலப்படுத்தினா. ரச்சனை பண்ணது பைங்கானாடி கணபதி சாஸ்திரிகள். பெரியவாளுக்கு பாடம் சொன்னான்னு சொன்னேனே, இப்போ குருவாயூரப்பன் போய் தரிசனம் பண்ணுற போது ஸ்பான்டேனியஸ் அவுட் போரிங்காக இந்த 9 ஸ்லோகங்கள் வந்தது. என்ன ஒரு வித்வத்து, ஒவ்வொரு வரியிலையும் பார்த்தேன்னா ஒரே அக்ஷரம் 3 முறை வரும். அது மாதிரி கம்சரணஹிம்சமிக சம்சரண ஜாத க்ளாந்திபர சாந்திகர காந்தி ஜரவீதம் வாத்தமுக தாத்து ஜனி பாதபயகாதம் வாதபுரநாதமிமமாதனு ஹிருதவ்யே. வாதபுரநாதமிமம் ஆதனு தா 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 அப்படி வருது பாருங்க. 3 அக்ஷரங்கள் ஒரே வரியில், ஒரே அக்ஷரம் திரும்பி வரும், 3 முறை வரும் ஒவ்வொரு வரியிலையும். இந்த மாதிரி 9 ஸ்லோகங்கள். 9வது ஸ்லோகம் தான் முத்திரை வச்சு, பிருத்திய கணபத்யுதித்யுச்சித மோதம் ஸ்பஷ்டமிதம் அஷ்டகமதுஷ்டகரணார்கம் ஆததமாதரதமாதிதயசூன்யம் வாசபுரநாதமிமமாதனுருதவ்யே. முத்திரை அவளுக்கு குலதெய்வம் கணபதி, அவருக்கும் கணபதி சாஸ்திரிகள்னு பேரு. பிள்ளையார் உபாசனை எப்படி இருந்திருக்குன்னா, நான் பல வருஷம் முன்னாடி கும்பகோணத்தில் ராமாயணம் சொல்லியிருந்தேன், அங்கே ஒரு சன்னியாசி வந்து 7 நாளும் கேட்டார். அப்புறம் கடைசி நாள் நிற்க அவர் சொல்லி நான் தெரிஞ்சுனேன் இந்த விஷயத்தை. கடைசியில் அவருக்கு உடம்பு முடியாமல் போகும்போது சன்னியாசம் வாங்கின்றாள். வா சன்னியாசம் வாங்கிட்டு எல்லாரும் பகவந்த் நாமா ஜபம் பண்ணிட்டு இருக்காளாம். கிராமத்தில் இருக்கிறவாள்லாம் பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் ஒரு வயசான பாட்டி வந்து ஜபத்தை நிறுத்துனாள். என்ன ஜபத்தை நிறுத்த சொல்கிறாள், அவர் பெரியவருக்கு உடம்பு முடியல அதுக்காக தான் ஜபம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், நிறுத்து ஒரு நிமிஷம் நிறுத்துனாள். நிறுத்தினா மணி ஓசை கேட்கறது, யானை வரக்கூடிய ஓசை, யானை மணியுடைய ஓசை கேட்கறது. பிள்ளையார் வந்து நேர ஏத்துண்டார் வர அப்படின்னு ஒரு சன்னியாசி சொல்லி நான் தெரிஞ்சுட்டேன். அப்படியெல்லாம் மகான்கள் தான் இருக்கா. ஏன்னா இப்போ யாரும் இந்த 3 தலைமுறை முன்னாடி, பைங்கானாடு சாஸ்திரவாளுங்கிறது 3 தலைமுறை முன்னாடி, மகாபெரிவாளுக்கு பாடம் சொன்னோம்னா நினைச்சு பாருங்க, 100 வருஷம் முன்னாடி நினைச்சே பார்க்க முடியாது. இந்த மாதிரி பெரியவாளுடைய ஸ்மரணம் எல்லாம் விட்டு போயிடப்படாதுங்கிறதுக்காக அங்கங்கே அந்த ஸ்லோகம் வரும்போது ஏதோ எனக்கு தெரிஞ்சதை உங்களோட சேர்ந்து பகிர்ந்துட்டு இருக்கேன். ப்ரஹ்மே முகூர்த்தே பரிதஸ்வபக்தைஹி சந்த்ருஷ்ட சர்வோத்தம விஸ்வரூபம் ஸ்வதைல சம்சேவக ரோகஹர்த்ரே வாதாலயாதீஷ நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண.
நாராயண மங்களம் கோசலேந்திராஜ மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராஜ மகனீய குணாத்மனே அனந்தராம கிதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திர ஸ்வரூபாய பாராயண பராகிச்சா ராமச்சந்திராஸ்ரயாக்யாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். ஹோ, இன்னொரு விஷயம் ஞாபகம், அதையும் ஒரு நிமிஷம் சொல்லிவிடுறேன். விருத்தமணி மாதான்னு ஒரு புஸ்தகம் எழுதினான்னு சொன்னேன். விருத்தம்னா மீட்டர்னு அர்த்தம். ஒவ்வொரு மீட்டரையும் எடுத்து காட்டுறதுக்காக அந்தந்த மீட்டர்ல ஒரு ஸ்லோகம் பெரியவாளுக்கு பாடம் சொல்றதுக்காக பைங்கானா சாஸ்திரவாள் ரச்சனை பண்ண கம்போஸ் பண்ண புஸ்தகம் அது. அது பெரியவாளுக்கு 13-14 வயசுல பாடம் சொன்னது. பெரியவாளுக்கு 85 வயசா இருக்கும். அந்த புஸ்தகத்தை ரீப்ரிண்ட் பண்ணணும்னு சொல்லி அந்த காலத்துல இருந்த வித்வான்களை எல்லாம் கூப்பிட்டு ப்ரூஃப் பார்க்க சொன்ன பொழுது வித்வான்கள் பார்த்துட்டு ஒரு இடத்துல ஏதோ தப்பா இருக்கு, இப்படி இருக்கணும், மாத்தணும்னு பெரியவாள்கிட்ட வந்து சொன்னாலாம். என் குரு சொல்லி கொடுத்தது 70 வருஷம் முன்னாடி நான் படிச்சது, இப்ப படிச்ச மாதிரி இருக்கு, எனக்கு தான் ஞாபகம் இருக்கு. நீங்க தான் சரியா அர்த்தம் பண்ணிக்கல, அதுல ஒண்ணும் மாத்திரத்துக்கு ஒண்ணும் இல்லை, இப்படி அர்த்தம் பண்ணும்னு இந்த வித்வான்கள், பெரிய முரட்டு வித்வான்கள், அவளுக்கு புரியாத விஷயத்த பெரியவா எடுத்து சொன்னா 70 வருஷம் முன்னாடி படிச்ச விஷயத்த. அப்படியெல்லாம் பெரியவாள்லாம் இருந்திருக்கா, வித்வத்துனா அப்படி இருந்திருக்க. இப்ப பெரிய வித்வான்களுக்கெல்லாம் அர்த்தம் பண்ண முடியல, திருத்தங்கிறா, திருத்தத்துக்கு ஒண்ணும் இல்லை, என் குரு சொல்லி கொடுத்தது எனக்கு ஞாபகம் இருக்குங்கிறா பெரியவா 85 வயசுல சொல்லி. அப்புறம் பப்ளிஷ் பண்ணா, ரீப்ரிண்ட் பண்ணா, விருத்தமணி மாதாவை பப்ளிஷ் பண்ணா. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜே ஜே ராம ராம ஸ்ரீ சத்குரு சுவாமினஹ ஜே, ஆஞ்சநேய சுவாமினஹ ஜே, ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மஹீ மஹீஷாஃ, கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகாஃ ஸமஸ்தாஃ ஸுகினோ பவந்து, காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்த்யா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத், கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாய இதி சமர்ப்பயாமி. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இன்னைக்கு ஏகாசி, மடத்து பஞ்சாங்கத்துல நாளைக்கு ஏகாசி, வாக்கிய பஞ்சாங்கத்தில் கூட ஸ்மார்த்தாளுக்கு தான் இன்னைக்கு ஏகாசி போட்டிருக்கா, வைஷ்ணவாளுக்கு மத்வர்களுக்கெல்லாம் நாளைக்கு ஏகாசி போட்டிருக்கா. நான் மடத்து பஞ்சாங்க அனுஷ்டானமாக இருக்கிறதுனால நாளைக்கு ஏகாசி ஆச்சரணம்னு நினைச்சுட்டு நேற்றுக்கு அதை பற்றி சொல்லலை. இருந்தாலும் இங்கே இருக்கிறவா எல்லாரும் அவாவா சக்திக்கு தந்தாப்பில் அனுஷ்டானம் பண்ணிருப்பான்னு தெரியும். மடத்து பஞ்சாங்க ஃபாலோ பண்ணுறவா நாளைக்கு அனுஷ்டானம் பண்ணுறது. சர்வ கைசிக ஏகாசின்னு குருவாயூர் ஏகாசின்னு ரொம்ப விசேஷம். ராமநாமா பண்ணது உண்டு, நாளைக்கு ராமநாமா பண்ணிடுவோம். ஏகாசியை உத்தேசம் பண்ணி ராமநாமா பண்ணிடுவோம். ஜானகீகாந்தஸ்மரணம் ஜே ஜே ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜே, ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜே, ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மஹீம் மஹீஷாஃ, கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகாஃ ஸமஸ்தாஃ ஸுகினோ பவந்து, காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்த்யா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத், கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாய இதி சமர்ப்பயாமி, த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்பிமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ரதிம் மே யச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத்பவேத், தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்து தே, விசர்கபிந்து மாத்ராஷ்ச பதபாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசப்தமா க்ஷமஸ்வ ஹரிசப்தமா, யஜேஷாட்சது கோவிந்த மாதவானந்தகேசவா கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்து தே, ஸ்ரீஹரஜே நம குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரி பாதுகே சரணம்.